நடக்காது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இந்த 18 நாள்ல என்ன படிக்க போறோம்? பகவத்கீதா தான் படிக்க போறோம். அண்ட் எவ்வளவு படிக்க முடியும்? கொஞ்சம் கொஞ்சமா தான் படிக்க முடியும். அதுவும் வந்து ரெகுலரா நம்ம அட்டென்ட் பண்ணோம் தான் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். சோ இதெல்லாம் நம்ம வந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அண்ட் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து டைம் இல்ல நமக்கு. ஆக்சுவலி மாமந்திரம் சொல்றது கூட 108 சொல்றது கூட நமக்கு நேரம் இல்லை. நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. we have to cover. அப்ப நான் ஒரு 18 டைம்ஸ் சொல்றேன். நீங்க வந்து மியூட்லயே சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे हरे राम हरे हरे பிரணத்தி வந்து யார் எடுக்கிறாள்? வனிதா மாதாஜி எடுக்கிறது கான்ஃபிடன்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, ப்ளீஸ் ஆன்சர். ஓகே, மீனாட்சி வேற யாரும் இல்ல ஸ்டூடெண்ட். நீங்கதான். வனிதா மாதாஜி என்ன சொல்றாள்? கேட்கவே மாட்டேங்குது நீங்க பேசுறது. ட்ரை பண்றேன் மாதாஜி. ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் சத்தம் மாத்திரம் பெருசா போகணும். ரொம்ப மெதுவா பேசுறேன். ஆரம்பிங்க மாதாஜி. ஃபாஸ்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ ஞானாஞ்சன தமிழ் தானே? ஓகே, இன்னைக்கு நான் படிச்சோம். उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्री गुरु श्रीयुत पदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये
कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। இன்னைக்கு என்ன 8வது நாள் தானே, இன்னும் கொஞ்சம் போகுவேன். 12 15 நாள் 15 days ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அதை கேட்டு கேட்டு வந்துடும். அதனால ஐம் ஆக்சுவலி எக்ஸ்பெக்டிங் டூ ஏர்லி. இதெல்லாம் சில பேருக்கு பழக்கம் இருக்கே, இப்போ கேட்டு ஐ ஷுட் கிவ் யூ ஒரு சான்ஸ் இல்லையா. ஒரு வாட்டி படிச்சுட்டோம்னா கான்ஃபிடன்ஸ். ஆக்சுவலி ஸ்லோகாவை நானே எடுத்து விடுறேன். ஓகே, சோ பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்புக்கு தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு எத்தனாவது சாப்டர்? 8th சாப்டர் பார்ப்போம். இதுல இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஓகே, இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ரொம்ப நிறைய விஷயங்கள்லாம் இது இருக்கு. அக்ஷர பிரம்ம யோகம். அக்ஷரம்னா என்னது? க்ஷரம்னாக்கா பிளவு ஏற்படுறாப்புல. அக்ஷரம் பிளவு ஏற்படாத அந்த பிரம்ம யோகத்தை பத்தி, பரத்தை அடைந்த பகவானுடைய உச்ச இடத்தை, பரந்தாமம் எல்லாம் படிச்சோம் இல்லையா, அந்த இடத்தை நம்ம எப்படி அடையணும், அதோட என்னது அக்ஷர பிரம்ம யோகம், அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கணும். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? கிருஷ்ணரின் ஆற்றல்களை பற்றிய அறிவு. 7th chapter was little technical. கொஞ்சம் ஒரு இது கொஞ்சம் இதா டிஃப்ரெண்ட் இதுல பார்த்தோம். அப்புறம் ஒரு நிமிஷம் எல்லாரும் மியூட் பண்ணிடுறேன். நான் இந்த வீட்டை போடுற சத்தம் கேட்கறது. ஓகே, சோ அப்புறம் என்ன பார்த்தோம்? பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். அதான் எல்லா ஸ்லோகத்தையும் பார்த்தோம் தான் எப்படி சரணடைகிறது. அப்புறம் தேவ வழிபாடு மற்றும் ரூப வழிபாடு. தேவர்னா பகவானோட ஒரு ரூபத்தோட வழிபடுறது, அண்ட் அரூப ரூபத்தை எப்படி வழிபடுறதுன்னு பார்த்தோம். அப்புறம் இது நிறைய வந்துட்டே இருக்கும், திரும்பி திரும்பி இது டாபிக் வந்துட்டே இருக்கும். அப்புறம் மாயையிலிருந்து பக்தி வரை. அப்புறம் மாயால இப்ப வந்து கட்டுண்டு தான் இருக்கும். நம்ம இன்னும் ட்ரை பண்றோம். எவ்ரிடே காத்தாலும் இருக்கும்போது ஒரு பகவானோட தியானம் பண்ணி, ஆஹா இன்னில இருந்தாவது ஒரு நல்ல ஞானம் வரணுமே, பக்தியில போகணுமே சொல்லிட்டு வரோம். இப்ப இது எண்ட் ஆஃப் த டே திரும்பி நம்ம வந்து பௌதிக உலகத்துல போய் சிக்கி மாட்டி தவித்து இங்கேருந்து வெளியில வர தெரியாம அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கோம். பட் நான் பிராக்டிஸ் பண்ண வெளியில வந்துடுவோம். ஒரு நாளைக்கு இல்லடா ஒரு நாளைக்கு அங்க போனோம். இந்த இது சிக்கல்ல இருந்து இதை நம்ம என்ன ஜெயில தான் இருக்கோம் அப்படிங்கிறது. எனவே அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனனின் 8 கேள்விகள். திரும்பி அவருக்கு வந்து கன்ஃபியூஷன் வரும். அவர் வந்து ஏதோ கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க போற. அது வந்து என்னன்னு அவர் கேட்கறது என்னத்துக்கு நமக்கும் ஒரு புரிதலுக்கு வேண்டிதான். சோ அவர் கேட்க கிருஷ்ணர் வந்து இம்மிடியட்டா பதில் சொல்ற. நம்ம வந்து நமக்கு கேள்வி வரமாட்டேங்கிறது. ஆனா அவர் கேட்கும்போது கரெக்ட், அதுனா என்னதுன்னு சொல்லிட்டு நமக்கு அது ஒன்று அர்த்தம் புரியும். கிருஷ்ணர் சொல்லி கொடுக்கும்போது மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கொள்ளுதல். அது எப்படி அப்படின்னு சொல்றாரு. பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். இப்ப நம்ம பௌதிக உலகத்துல இருக்கோம், அதுதான் பொருள் உலகம், மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னு. இதெல்லாம் மெட்டீரியல் இஸ் வாட் எவர் இஸ் மெட்டீரியல் இஸ் பீன் மேட் அண்ட் இட் வில் கோ பேட் ஆல்சோ, இட் வில் கெட் அனிலேட்டட் ஆல்சோ. மெட்டீரியல் வேர்ல்ட் தான் இது. எனிதிங் மெட்டீரியல் சொல்றோம் இல்லையா, ஒரு மொபைல் இஸ் அ மெட்டீரியல், ஒரு புக் இஸ் அ மெட்டீரியல், இட் இஸ் பின் மேட். அதே போல நம்ம உடலும் இட் இஸ் பின் மேட். நம்ம வந்து அம்மாவோட வயசுலயும் ஒரு செல் வந்துட்டு அதுக்கு அப்புறம் உருவாறது. அம்மாவோட வயிற்றுக்குள்ளேயே இருந்து அந்த மூமெண்ட்ஸ், அந்த இதெல்லாம் மாமிசம் இதெல்லாம் இது பண்ணி அதுக்கு ஒரு உரு வந்து காலு கை எல்லாம் வந்து உயிர் வந்துடும். ஃபர்ஸ்ட் ஒரு பிண்டத்துக்கு ஒரு உயிர் வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து உருவம் கிடைக்கிறது. அந்த அதுக்கு என்னது கிடைக்கிறதுனா என்ன அர்த்தம்? அது வந்து இட் இஸ் பீன் மேட். உள்ளேயே இருந்து அது ஒரு ஃபார்ம் கிரியேட் ஆகுது. ஸோ பிகாஸ் இட் இஸ் பீன் மேட், இட் வில் கோ ஒன் டே. அப்ப எது அழியப்படாதது, எது வந்து உருவாக்கப்படவில்லையோ அதுதான் அழியப்படாது. அப்ப எது உருவாக்கப்படவில்லை? ஆத்மா. இட் இஸ் ஆல்வேஸ் தேர். இதெல்லாம் நான் பொருள் உலகம். பொருள்னா என்னது? எதெல்லாம் உண்டாக்கப்படுறதோ அதெல்லாம் அழியப்படும். ஆனா ஆன்மீக உலகம் அந்த மாதிரி கிடையாது. எப்பவுமே நித்தியமான உலகம், பெர்மனன்ட் பிளேஸ். ஓகே, கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை. எப்பவுமே எண்டில் நம்ம அதுதான் பார்க்கணும். கிருஷ்ணரை அடையணும்னா நமக்கு என்ன வேணும்? அனன்ய பக்தி. அந்த மாதிரி வேணும். அனன்ய பக்தினா என்னது? கலப்படம் இல்லாத பக்தி. இது இல்லாத என்னது? வேற டீவியேஷன் இல்லாம பகவான் தொண்டுல. அதுக்கு நம்ம வேற எல்லாம் வேலை பண்ணக்கூடாதுன்னா அப்ப திரும்பி பகவத்கீதா படிக்கணும்னு புரியல. நம்ம அர்ஜுனன் மாதிரி திரும்பி நம்ம குழம்பி போறோம்.
எல்லா வேலையும் பண்ணலாம். பௌதிகத்துல எல்லாம் டை ஸ்போர்ட்ஸ் சூட் எல்லாம் போட்டுன்னு பண்ணு எல்லாம் பார்த்தா வெளியில இருந்து உருவம் பார்த்தா தெரியவே தெரியாது. இவன் வந்து எல்லா வேலையும் பண்றாளே, ஆனா உள்ள என்ன இருக்கும்? பக்தி இருக்கும். நான் எனக்கு வேண்டி பண்ணல, எல்லாமே அர்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம். இது சாப்பாடு மாத்திரம் கிருஷ்ணார்ப்பணம் இல்லை. ஏன்னா ஒரு நேரத்துக்கு ஏதோ பகவானுக்கு ஒரு பால் வச்சோம், ஏதோ ஒரு சாப்பாடு கொடுத்தோம், கிருஷ்ணார்ப்பணம். அப்புறம் ஃபுல் டே ஐம் திங்கிங் ஆஃப் மை செல்ஃப், எனக்கு என்ன கிடைக்கும், அதெல்லாம் பக்தி கிடையாது. வாட் எவர் வி டூ, அது அவருக்கு அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா நம்ம ஓனர் இல்லைன்னு அர்த்தம். when you feel I'm not the only, இப்ப மாதாஜி கேட்டவளே இன்னைக்கு லீவ் இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்டேனே. ஒர்க்கிங் ஃபார் அ கம்பெனி. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அவன் எப்படி சொல்றானோ எஸ் எஸ், அந்த கம்பெனி பத்தி ஆவி bothered about their sales profit ஒன்னும் நமக்கு கவலை இல்லை. ஏதோ போறோமா சம்பளத்தை வாங்கிட்டு வரோமா, we are not bothered. நம்ம வேலையை ஒழுங்கா பண்றது, அதுதான் நம்ம இந்த லைஃப்ல இருக்கு. we should not be bothered. என்ன ஆகுமோ நாளைக்கு, எனக்கு என்ன ஆகுமோ, என் குழந்தைகளுக்கு என்ன ஆகுமோ, ஒரு கவலையும் வேண்டாம். அவர் இருக்கார் இல்லையா, அண்ட் அவர் தான் அஷூரன்ஸ் கொடுத்துட்டே இருக்காரு. பகவத்கீதால தான் ஒரு ஸ்லோகத்திலையும் ஒரு சத்தியம் தே அப்படிலாம் சொல்றார். மா சுச்சக, கவலைப்படாதே, எல்லாம் ஒரு வேர்ட்ஸ்ல அவர் வந்து சொல்லி அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. சோ ஃபர்ஸ்ட் நமக்கு ஃபெய்த் இருக்கணும். அந்த ஃபெய்த் இருந்தா ஃபியரே போயிடும், ஃபியர்லெஸ்னஸ் வரும். அண்ட் எது பண்ணினாலும் அவர் இருக்கார் பார்த்துக்கிறதுக்கு. ஸோ வை ஷுட் ஐ பாதர், ஐ வில் டூ மை டியூட்டி. அந்த எண்ணத்தை வரும்போது என்னது, அதுதான் அனன்ய பக்தி. தூய பக்திங்கிறது பகவான் பேர்ல ஒரு இது மாசு இல்லாத ஒரு பக்தி. அந்த இது வந்துடுச்சுனாக்கா அவர் பரத்தை அடையலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஞான விஞ்ஞான யோகः. சேஞ்ச் பண்ணல, சாரி, ஐம் வெரி சாரி. நிறைய சேஞ்ச் பண்ணி இது மறந்து போயிட்டேன். ஒரே நிமிஷம். ஞான விஞ்ஞானம் எதுக்கு தானே பார்த்தோம். அக்ஷர பிரம்ம யோகனே பார்த்தோம். அக்ஷர பிரம்ம யோகः அது அஷ்டமோ அத்தியாயः. வெரி சாரி, அது சேஞ்ச் பண்ணல. தினமும் இதெல்லாம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாம் இதெல்லாம் புதுசு புதுசா போடும்போது எல்லாம் ஐ கீப் சேஞ்சிங். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மன்னிச்சுக்கோ பகவானே, சாரி. ஓகே, அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்தியாத்மம். கிம்னா என்ன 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 அப்படி கேட்கிறார். கிம் தத் பிரம்ம, பிரம்மானா என்ன? பிரம்மா. ஓகே, பிரம்மா தான், நாட் பிரம்மாஜி. பிரம்மாஜிங்கிறது ஒரு டைட்டில், ஒரு பொசிஷன், ஒருத்தர் இருக்கார், அது இல்ல. பிரம்மா நம்ம ஆத்மா. நம்ம சொல்றோம் இல்லையா, பிரம்மன் ஒரு பகவான் வந்து 3 நிலையா நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம். பிரம்மன், தட் இஸ் ஒளி வடிவமா நம்ம வந்து பகவானை வழிபடுறோம், அது வந்து பிரம்மன் நிலை. பரமாத்மா நிலை, 4 கை ரூபமா பகவானை வழிபடுறோம், அது பரமாத்மா நிலை. கடைசியில் 2 கை ரூபம் பகவான் மாதிரி. பகவான்னா நம்மள மாதிரி உருவகம் எடுத்துருப்பார். சோ அவர் கேட்கிறார், பிரம்மன்னா என்னது? அண்ட் கிம் அத்தியாத்மம், அத்தியாத்மம்னா என்னது? கிம் கர்மா, கர்மானா என்னது? ஆக்ஷன்னா என்னது? ஆக்ஷன் நமக்கு தெரியும். இப்போ 3rd சாப்டர்ல ஃபுல்லா முக்கியம் அதான் படிச்சிருக்கோம். என்னது? பலநோக்கு செயல் தான் கர்மா. இருந்தாலும் அவருக்கு சந்தேகம், கர்மா பண்றேனே, இது கர்மாவா அகர்மாவா விகர்மாவா எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் வருது அவருக்கு. அப்ப கர்மானா என்ன அப்படின்னு கேட்கிறார். புருஷோத்தமா இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் அதிபூத்தம்னா என்னது? அண்ட் கிம் புரோத்தம் அதிதெய்வம்னாலும் என்னது? இதெல்லாம் உச்சியதே சொல்லுங்க. அர்ஜுனம் இனிமேனா, எம்பெருமானி உத்தம புருஷரே, பிரம்மம் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? அதுதான் கர்மா. கர்மானாலே என்னது? பலநோக்கு செயல். எல்லாம் யாகம் யஜ்யம் ஜபம் தப்பம் எல்லாம் பண்ணுவோம். ஆனா ஏதோ ஒண்ணு பின்னாடி இருக்கும். ஒண்ணும் இல்லைன்னா ஒரு புண்ணியமாவது கிடைக்கட்டும் பகவானே, ஒரு நல்ல வழி கொடு, ஏதோ ஒண்ணு வேண்டிப்போம் இல்லையா? சும்மாலாம் பண்றது அவ்வளவு எல்லாம் நம்ம இங்க முதிர்ச்சி எல்லாம் ஆகல. நமக்கு இன்னும் அந்த செயின்ட்லி ஃபுட் எல்லாம் வரல. இன்னும் அந்த பேசிக் லெவல்ல தான் இருக்கும், பேபி ஸ்டெப்ல தான் இருக்கும். அப்புறம் அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத்தோற்றம் என்ன? உடலை எடுத்துட்டு இருக்கோமே, அது என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. இதெல்லாம் எனக்கு வந்து சொல்லி கொடுங்க. இன்னும் முடியல, என்ன கேட்க போற. அதி யஜ்ஞகதம் கோ அத்ர தேஹே அஸ்மின் மதுசூதன பிரயாண காலே சகதம் ஏயோ அசினியதாத்மபிஹி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? இந்த யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்றோமே, அது கடைசியில என்ன, அது எல்லாமே ஓம்தான் போடுறோம் இல்லையா? அதுல டெஃபினெட்லி கிருஷ்ணாக்கு தான் போடுது. பட் எந்த பகவானுடைய எந்த ரூபம், எந்த அது ஒரு பேர் இருக்கு. சோ அந்த யாகத்தின் இறைவன் யார்? எந்த இறைவனுக்கு அது போறது அப்படின்னு. அப்புறம் உடலில் அவர் தேகே அஸ்மி, உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? பிரயாண காலினா அந்த கடைசி யாத்திரை நம்ம இருக்குமே, அந்த டைம்ல உங்களை வந்து நீங்க மனசுல வந்து எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு கேட்கிறேன். இது வந்து இது கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்கான். பிரம்மம்னா என்னது? தட் இஸ் ஆத்மா. அப்ப நாம இப்ப இவ்வளவு நாளா நம்ம பிரம்மம்னா பகவான் நினைச்சுட்டு இருக்கோமே, பகவான் தான் அரூபரூபமான பகவான், ஒரு ஒளி வடிவமான ஒரு பகவான் நம்ம நினைச்சிருக்கோம். we are also நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட் தானே. So we are also part of பிரம்மன் தான்.
நம்மளும் அந்த நிலைக்கு போகும்போது, இப்போ இல்ல, நம்ம அந்த நிலையில அப்படியே ஆழ்நிலையில போய் டிரான்சென்டென்டல் நேச்சர் வந்தா நம்மளும் பிரம்மன் அந்த லெவல்ல நம்ம வந்து அந்த லெவல் ஒரு இதுக்கு போயிடுவோம். அப்ப யாரு அது? பிரம்மங்கிறது ஜீவன் தான், ஜீவாத்மா தான். என்னது? நம்மளோட அழியப்படாத, we are all never we have come to life or never we will come to life, never we are still, எப்பவுமே உள்ளது. எப்பவும் காற்று இருக்குங்கிற போல நம்ம எப்பவுமே இருக்கோம். ஆஸ் அ ஜீவாத்மா we are always there. அப்புறம் அத்தியாத்மானா என்னது? உடலில் கட்டுப்பாட்டாளர். அத்தியாத்மானா என்னது? இது பரமாத்மா ஜீவனின் இல்ல சாரி உடலின் கட்டுப்பாட்டாளர். நம்ம உடல் ஒரு ஆத்மா என்ன பண்றது? ஒரு உடலை எடுத்துட்டு பின்னாடி நம்ம அந்த சேரியட்டை பார்த்தோம் இல்லையா, பின்னாடி யார் உட்காந்து? ஆத்மா தான் உட்காந்து அந்த இன்டெலிஜென்ஸ் வச்சு, மனசை வச்சு எல்லா புலன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்றது. சோ அந்த ஓனர் யாரு? இந்த உடலோட ஓனர்ங்கிறது யாரு? அப்கோர்ஸ் பரமாத்மா இருக்கார். பட் இங்க வந்து அத்தியாத்மா, ஆத்மா, அத்தியாத்மானா நாம, நம்ம சோல், ஜீவாத்மா தான். ஜீவனின் சுயம் இயல்பு, தட் இஸ் செல்ஃப். அப்புறம் கர்மா. கர்மானா என்னது? வேலைனா என்னது? வேலைனா அது முடிவு என்னது? பலன் நோக்க செயல்கள். நம்ம என்ன பண்ணாலும் ஒரு பலன் நம்ம எதிர்பார்க்கணும். எதிர்பார்க்கலனாலும் இருக்கும், ஏதோ கொஞ்சம் இருக்கும். அதுதான் பலன் நோக்கு செயல்கள். அதுதான் கர்மா சொல்லுவோம். பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் என்னது அப்படின்னா, அடுத்த உடல், ஒரு பொருள் உடல்னா என்னது? வேற எகைன் மெட்டீரியல் பாடி எடுக்க போறோம். அதுக்கு இந்த கர்மா எல்லாம் உபயோகமா இருக்கு. நம்ம என்ன கர்மா இப்ப இந்த ஜென்மத்துல பண்றோமோ, அக்கார்டிங்லி யூ வில் கெட் அனதர் பாடி. அது அந்த தியரி ரொம்ப மைண்ட்ல வச்சுக்கணும். அக்கார்டிங் டு தட் நமக்கு வந்து அடுத்த ஜென்மா கிடைக்கும். பகவான்ல நமக்கு கொடுக்கறது இல்லை. நம்மளுடைய பேலன்ஸ் ஷீட் எல்லாம் பார்த்துட்டு நாம தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த ஜென்மத்துல என்னெல்லாம் பண்றோமோ அக்கார்டிங்லி நெக்ஸ்ட் ஜென்மம் நமக்கு கிடைக்கும். சோ அதுதான் வந்து கர்மா. அந்த மாதிரி பண்றதெல்லாம் கர்மா சொல்றோம். அதிபூதா, பொருள் கையாளுதல். பொருள் அதிபூதான்னு எனக்கு என்னது? அதிபூதம்னா லிவிங் என்டிட்டிஸ் தான். பட் பொருள் இயற்கை, நேச்சர்ல இல்ல. நேச்சர் இங்க வந்து பொருள் இயற்கை கொடுத்து நேச்சர், தட் இஸ் ஆல்சோ பொருள். இட் இஸ் பீன் கிரியேட்டட். சோ நேச்சர் அதிபூதா. அப்புறம் அதி தெய்வா. தெய்வங்கள்னா என்னது? டெமிகாட்ஸ், அந்த மாதிரி உச்ச தெய்வன். இதில் அனைத்து தேவி தெய்வத்தாக்களும் அடங்கும். அதி தெய்வம்னா இவன் யூ கேன் சே ஆல் திஸ். இப்போ நம்ம வந்து ஒரே புயல் வருது, ஒரு எர்த்குவேக் வருது, இதெல்லாம் நம்ம கையில கண்ட்ரோலே கிடையாது. இட் ஹேப்பன்ஸ். தேர்ஸ் சம் பவர் விச். சோ இதெல்லாம் அதி தெய்வத்தோட செயல்கள். அப்புறம் அதி யஜ்ஞா. இப்ப தியாகத்தின் யார்? இந்த யாகம்லாம் பண்றோமே, அதி யஜ்ஞா. அது யாருக்கு போய் சேர்றது? பரமாத்மா. எப்பவுமே இந்த யாகம் மெடிடேட் பண்றாங்க. யார நினைச்சு மெடிடேட் பண்றாங்க? பரமாத்மா. அந்த பரமாத்மா இங்கே வசிக்கிறார், அதியஜ்ஞா இங்கே வசிக்கிறார், அனைவரின் ஹிருதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செய்யணும். பயிற்சினா இது நினைவு கொள்வதற்கு பயிற்சி. எப்போ ஹரே கிருஷ்ண நாம ஜபம், எப்பவுமே பகவான் ஸ்மரணத்துல இருக்கணும். ஏன்னா நமக்கு இது டெத்துங்கிறது நமக்கு தெரியுமா? அவர் பரீட்சை மகாராஜா வாஸ் வெரி லக்கி. அவர் அப்படியே நினைச்சு விட்டார், ஆஹா சோ நைஸ், எனக்கு தெரிஞ்சு போயிடுத்த 7 நாள்ல எனக்கு டெத் வரப்போகுது, எவனுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கிடுகிடுன்னு போயிட்டு கிருஷ்ணா கதை கேட்கறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். நேற்றுக்கு நம்ம கிளாஸ்ல சொல்லல நினைக்கிறேன், அது லேட் ஆயிடுச்சு. சோ அந்த மாதிரி அப்போ அவர் என்னன்னா 7 நாள் அவர் வந்து இறந்து விடுவார். அந்த ஸ்டோரி முடிஞ்சா அப்புறம் இன்னொரு நாளைக்கு ஏதோ ஷார்ட்டா இருக்கும். 12th சாப்டர் 15th சாப்டர் சின்னதா இருக்கும். அப்போ வேணா சொல்லலாம். இன்னைக்கு 2 ஸ்டோரி இருக்கு. ஐ ஹேவ் டு கவர் தட். அது விட்டு போச்சுன்னா அது அப்படி விட்டு போனதா ஆயிடும். நான் இங்கிலீஷ் கிளாஸ்ல எடுத்தேன். ஐ டாட் தேம். அதுல வந்து முடிஞ்சு, ஏன்னா அங்க யாரும் வந்து படிக்க மாட்டேன் அவ்வளவு சீக்கிரம் வந்து கேட்டோம் ஓப்பன் அப். சரி நானே படிச்சுவேன். அப்ப சீக்கிரம் முடிஞ்சு விடும். எனிவே சோ வாழ்நாள் முழு நான் வந்து பயிற்சி சொன்னேன். ஏன்னா நமக்கு எப்ப டெத் வந்து இப்ப அடுத்த மோமெண்ட் டெத், நான் ஓகே நாளையில இருந்து ஆரம்பிக்கிறேன், போச்சு இந்த ஜென்மம் போச்சு, என்ன பண்ணலையே, திரும்பி வேற ஒரு உடலை எடுத்துருவோம். அதனால the moment immediately you should start. அவங்க சொல்லிட்டே இருக்கும்போது இறந்து போனா ரொம்ப நல்லது, போயிருவோம் நம்ம. அதெல்லாம் இன்னைக்கு இந்த சாப்டர்ல அதெல்லாம் தான் சொல்லியிருக்கேன். Let's see in detail. Yeah. Sri Bhagavan vacha aksharam. இப்ப ஆன்சர் பண்ற. அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்தியாத்ம உச்சியதே பூதபாவோத்பவ கரோ விசர்க கர்ம சஞ்சிதः. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படும் அழிவற்றதும் உன்னதமானதுமாகும் அந்த ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா. நிறைய அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாம் போட்டுறது. என்னது ஃபைனலி நமக்கு என்ன தெரியணும்? ஜீவாத்மா அது வந்து அழிவற்றதும் பிறப்பற்றதும் ஆனந்தமானது என்னெல்லாம் பொறுத்துக்கோ அது உன்னதமானதும் எல்லாம் இருக்கும். ஏன்னா பகவானுக்கு என்னெல்லாம் அம்சங்கள் இருக்கோ அதெல்லாம் நமக்கு we all come from the Lord. பகவானுக்கு என்னெல்லாம் அம்சம் அவருக்கு நல்ல பலம், பெரிய பலசாலினா நமக்கு பலம் இருக்கு. பலம் இல்லாக்கி புக்கெல்லாம் தூக்க முடியுமா? இல்ல ஏதோ ஏதோ ஒரு என்னத்தையோ சம்திங் நம்ம பாடியை தூக்கி நடக்கும். ஏதோ பலம் இருக்கு அவருக்கு. அவ்வளவு ஒரு புகழ் இருக்கு. நமக்கும் அது ஒரு சின்ன புகழ் இருக்கும். அவருக்கு அவ்வளவு அப்ளஸ் இருக்குன்னா நமக்கும் இருக்கு. ஆனா துளி அளவுல இருக்கும். நம்ம கிட்ட ஒரு டிராப் இருக்கும், அவர்கிட்ட சாகரம் மாதிரி பெரிய அளவுல இருக்கும். அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். குவாலிட்டி இஸ் த சேம், குவான்டிட்டி இஸ் மோர் வித் த லார்ட். சோ அவர் என்ன சொல்றார்? பகவான் சொல்றார்,
இந்த ஜீவாத்மா தான் வந்து இது பிரம்மன். அப்புறம் அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. இந்த உடலை வளர்த்துறோமே, ஒரு உடலை எடுத்துன்னு வரோம், அதெல்லாம் என்னது கர்மா செயல். பலநோக்கு செயல்களோட பண்ணும்போது யூ கெட் அ கர்மா. அந்த கர்மா அந்த ஆக்ஷன் அக்கார்டிங்லி நம்ம ஒரு உடலை எடுக்கிறோம் என்று அழைக்கப்படுகின்றன. அப்புறம் அதிபூதம் க்ஷரோ பாவக புருஷாதி தெய்வதம் அதியஜ்ஞோ அகம் ஏவா அத்ர தேஹே தேஹே தேஹ விருதாம்பர. உடல் பெற்ற ஆத்மா புருஷன். உடல் பெற்ற ஆத்மாக்களின் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத்தா எனப்படும். இப்ப நம்மளோட உடல் எப்படி எப்பவும் மாறிண்டே இருக்கும். அண்ட் நேச்சர் ஆல்சோ எவ்ரிதிங் கீப் சேஞ்சிங். எதெல்லாம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கோ அதுக்கு என்ன பேரு? பெற்ற ஆத்மாக்கள் எப்போதும் மாறிக்கொண்டு அதிபூத்த எனப்படும். சூரியன் சந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். இதெல்லாம் வந்து அதி தெய்வம். அப்புறம் வந்து மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களும் இதயத்தில் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரமபுருஷன் ஆகிய நான் அதி யஜ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அறியப்படுகிறேன். இப்ப இதுல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லாம் இந்த இது ரொம்ப பிடிக்கும் இல்லை. தேர் டாட் ஒரு லைஃப் எப்படி ஈஸியா சேஞ்ச் ஆகுது. நம்மளோட லைஃப் எல்லாம் 9 மாசம் அம்மாவோட வயசுல இருந்து அந்த குழந்தை கொஞ்சம் கால் வளருமா கை வளருமான்னு சொல்லிட்டு பேச்சு வருமான்னு சொல்லிட்டு 2 வருஷம் வெயிட் பண்ணி நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா இதே பட்டர்ஃபிளையோட லைஃப் எல்லாம் பார்த்தா சீக்கிரம் அது யூ கேன் see the சேஞ்சஸ். அப்போ அது வந்து அது எக்ஸாம்பிளா வந்து ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி கொடுப்பான். அப்போ ஃபர்ஸ்ட் என்னது ஒரு எக்ஸ் லே பண்ணும் பட்டர்ஃபிளை. அதுக்கப்புறம் வந்து ஒரு இமிடியட்டா கொஞ்ச நாள் பார்த்தா ஒரு லார்வ் இந்த மாதிரி ஒரு இது கேட்டர்பில்லர் ஆயிடும். அது வந்து லார்வா சொல்லுவா கேட்டர்பில்லர். இந்த புழு ஃபார்ம்ல இருக்கும். அந்த புழு கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு 1 வீக் எல்லாம் பார்க்கறதுக்குள்ள ஒரு பியூப்பா ஸ்டேஜ்ல வந்து இப்படி கிறிஸ்லிஸ் அப்படி இந்த ஸ்டேஜ். அதுக்கப்புறம் என்னது இதெல்லாம் நம்ம வந்து நம்மளோட எல்லாம் எப்படின்னா நம்ம எல்லாம் இது என்ன சொல்லுவா ஆம்பிபியன் சொல்லுவா. என்ன சொல்லுவா மேமல்ஸ் நம்ம எல்லாம் மேமல்ஸ். இப்போ வயத்துக்குள்ள வச்சு வளர்த்தி அந்த மாதிரி மேமல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் வயத்துக்குள்ள வச்சு எல்லாம் வளர்த்தி கடைசியில என்னது குழந்தை வெளியில விடும். அந்த அனிமல்ஸ் கவு எலிஃபென்ட் எல்லாமே அந்த டைப். பட் புழு பூச்சியோட எல்லாம் அப்படி இல்லை. ஒரு எக்ஸ் லே பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அந்த எக்கு அதுக்குள்ள இருக்கே அதையே அது சாப்பிட்டு அது வளரும். அந்த சத்தே அது போடும். அப்படி வளர்ந்து அந்த எக்ல இருந்து வெளிப்பட்டுரும். ஸோ அது வந்து பியூப்பா ஸ்டேஜ். அடுத்த பியூப்பா ஸ்டேஜ் வரும். இது ஈஸியா அது வந்து பார்க்கலாம். பட்டர்ஃபிளையோட ஸ்டேஜஸ் ஈஸியா பார்க்கலாம். அதனால இந்த எக்ஸாம்பிள் ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவோம். ஸோ பியூப்பா அந்த பியூப்பாக்கு மாதாஜி இருக்காளே மீனாட்சி மாதாஜி நல்லா தெரியும். ஸ்கூல் டீச்சரா இருந்திருக்காளே. அப்ப பியூப்பாக்கு அப்புறம் என்ன ஆயிடும்? கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து அது முட்டையில இருந்து வெளியில வருமா எல்லாம் அந்த ரெக்கையெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். அப்படியே முள்ள ஒரு நாள் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு நாள் பார்த்தா எப்படி இருக்கும். 3-4 days 5-6 daysல பார்த்தா எல்லாம் வந்து கலர்ஃபுல்லா விங்ஸ் எல்லாம் வந்து பறக்கவே ஆரம்பிச்சு. வித்தின் 2 weeks 3 weeks பார்த்தா அது ஒரு எக்குல இருந்து பறக்கிற ஒரு பியூட்டிஃபுல் பட்டர்ஃபிளை மாறிவிடும். அப்ப அந்த ஸ்டேஜஸ் நம்ம பார்க்கறது. ஸோ அது என்ன கொடுத்துருக்கு இதோட எக்ஸாம்பிள் தான். நம்ம உடல் எப்பவும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா நம்ம ஹியூமன் பாடியோட கொஞ்சம் இயர்ஸ் பார்க்க அந்த பழைய போட்டோ எல்லாம் பார்த்தாதான் நமக்கு தெரியும் எவ்வளவு மாறி இருக்கும் அப்படின்னு. பட் இது வந்து இது ஒரு என்ன பொருள் இயல்பு. இது வந்து மாறக்கூடியதுதான். அதுதான் அதி என்ன அத்தியாத்ம அதி தெய்வா. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூசிங் ஆகும் எனக்கே. இது குழரும். ஓகே அப்படியே அடுத்த டாபிக் வந்துட்டோம். 8.5 அந்த காலே சமாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் ய பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்யத்ர சம்சய பின்னே நாஸ்தியத்திர சம்சயா. இது ஒரு சம்சயம் இல்லை. திரும்பி அவர் சொல்றாரு இது எப்பெல்லாம் அந்த சம்சயம் வருதோ யூ ஷுட் பி அவேர். எதை பத்தி சொல்றாரு? டவுட்டே கிடையாது அப்படிங்கிறார். என்ன என்னோட உலகத்துக்கு வரதுக்கு உனக்கு எல்லாம் டவுட்டே கிடையாது, கண்டிப்பா வருவாய். அதுதான் திரும்பி சொல்லுவார் அவர். அப்ப நம்ம வந்து பகவத்கீதா படிச்சுன்னா கண்டிப்பா நமக்கு இதெல்லாம் 100% we have to have faith in the scriptures and the Lord. அப்ப நம்ம வந்து அது போல இருந்தோம்னாக்க டெஃபினட்டா நமக்கும் வந்து முக்தி கிடைக்கும். மேலும் அப்ப என்ன சொல்ற இந்த ஸ்லோகத்துல, மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவானே சொல்றார். இப்ப நம்ம பகவானை சந்தேகிக்கலாமா? கூடாது. we have to believe. இப்ப இதுல வந்து அம்பு படுத்துட்டு இருக்கார் துரோணர். அப்ப வெயிட் பண்றார். ஏன்னா அவருக்கு அந்த ஒரு வரம் இருக்குது. அவருக்கு என்னது அவர் நினைச்சா உயிரை விடலாம். அந்த மாதிரி ஒரு வரம் இருந்ததுனால அம்பு அப்படி குத்தி ரத்தம் பீரிட்டு வெளியில வர்றது. இருந்தாலும் அவர் வந்து வெயிட் பண்ற என்ன இதெல்லாம் முடிஞ்சே எனக்கு கிருஷ்ணரை பார்க்கணும், எனக்கு கிருஷ்ணரை பார்த்து அவரோட அந்த மூஞ்சியை பார்த்து அந்த இதை பார்த்து அனுபவிச்சு நான் வந்து கண்ண முடியும், அப்பதான் நான் உயிர் விடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். நம்மளாம் அவ்வளவு பாக்கியசாலி இல்லை. நமக்கு எல்லாம் எப்போ வேணா டெத்து வரும். நம்மளை கேட்டுலாம் வராது. நம்ம எல்லாம் ப்ரிப்பேர்டா இருக்கணும். எப்பவுமே வந்து நாம ஜபத்தை சொல்லிட்டு ப்ரிப்பேர்டா இருக்கதான் நல்லது. ஓகே அந்த ஸ்டோரிக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஸோ திஸ் இஸ் வாட் தட் பிக்சர் செட்.
ஓகே, இது ஒரு யக்ஞ பிரஷ்னம். யக்ஞ பிரஷ்னம்னு மகாபாரதத்துல ஒரு இது இருக்கு. யா இது ஸ்ரீமத் பாகவதத்துல இது கொடுத்திருக்கு. மகாபாரதத்துல என்ன வருதோ வனப்பருவா, வனத்துல எல்லாம் போறாங்க, வந்து பாண்டவஸ் எல்லாம் போறா. அப்ப என்ன நடக்குது ஸ்ரீமத் பாகவதத்துல? அஹானி அஹானி பூதானி கஷ்சந்தீக யமாலயம் சேஷாக ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அத்தப்பரம். அது என்ன இருக்குன்னா, மிக அற்புதமானது எது? இதோட அர்த்தம் என்னன்னா, மிக அற்புதமானது எது? ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லாமல் இது இந்த உலகில் மிக யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க, தயாராக இருக்கிறது இல்லை. இதுதான் இந்த உலகத்தின் மிக அற்புதமான விஷயம். கண்டிப்பா இல்லையா? நம்ம எல்லாருமே என்ன பயங்கர பிளான், 60 இயர்ஸ்க்கு அப்புறம் அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், இவ்வளவு எனக்கு எல்லாம் எஃப்டில எல்லாம் போட்டு வச்சு எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரணும், என்னெல்லாமோ பிளான் பண்றோம். அடுத்த மோமெண்ட் நம்ம இருப்போமா இல்லையா தெரியாது. சோ இதுதான் வந்து அதிசயமா நடக்கப்பட்டது. வந்து we all still feel பக்கத்தாத்துல வந்திருக்கு, எதிராக மரணம் வந்திருக்கு, அவன் எங்கேயோ வந்து பில்டிங் இடிஞ்சது, பிரளயம் வந்தது, என்ன சம்திங் ஃபிளட் வந்தது, அது இதெல்லாம் போறோம். ஓ அப்படியா நம்ம சொல்றோம். நம்ம வீட்டுல வரதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? பட் we are not prepared for that. அதுதான் வந்து. அப்ப இது வந்து ஸ்டோரி படிச்சுடலாம். நீ நானே படிக்கிறதுனால ஐ திங்க் குவிக்லி ஆயிடும். 12 ஆண்டு கால வனவாசத்தின் முடிவில் பாண்டவர்கள் அஜ்ஞாத வாசத்தில் மறைந்திருந்த வாழ வேண்டிய நேரம் வந்தது. வந்து ஃபுல் அந்த டென்யூர் முடிஞ்சப்பறம் லாஸ்ட் பார்ட் இஸ் வாட்? யாருமே அவ இருக்கான்னு கண்டுபிடிக்க கூடாது. யாரோ கண்டுபிடிச்சா திரும்பி அந்த என்ன எக்ஸைல் அந்த பீரியட் எல்லாம் அவ திரும்பி கவர் பண்ணும். அப்போ எல்லாரும் வேறு ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போயிட்டு மாறு வேடம் எல்லாம் போட்டுன்னு யாரும் நம்மளை வந்து கவனிக்காம, நம்ம யாரும் ஐடென்டிட்டி தெரியாம அந்த மாதிரி வாழ்ந்துட்டு. சோ அந்த சமயத்துல என்னாச்சு? அவர்கள் தங்கள் நடவடிக்கையை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது ஒரு பிராமணரை சந்தித்தனர். அவர் ஒரு மான் தனது அரணிங்கிறது இந்த நெருப்பு மூட்டுறதுக்கு வந்து அவ வந்து அதை ஸ்கிரப் பண்ணி அப்படி அந்த வேள்வி மூட்டுறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுவா. அரளி கட்டை அமைச்சிருவாங்க. அது அரணி போட்டிருக்கு, ஆரணி இங்க ஆரணி தானே, அஹானி போட்டிருக்கு. ஓகே, ஆரணியை அப்ப என்ன எடுத்துனாக்கா, ஒரு பிராமணர் சந்திக்கிறார். அவர் வந்து ஒரு மான் வந்து என்னோட ஆரணி கட்டையை வந்து கொண்டு போயிடுத்தது, கொம்புல வச்சு கொண்டு போயிடுத்து, ஆரணி அது கொம்புகளில் எடுத்ததாக புகார் கூறினார். ஒரு ஜோடி மரக்கட்டைகள் உராய்வு மூலம் தீயை உண்டாக்குகின்றன. அதனால் அவரால் வேத சடங்குகளுக்கு தீ மூட்ட முடியவில்லை. அது சொல்றார். வச்சனா ஓகே, டோன்ட் வரி, நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு ஒரு ஹெல்பிங் மென்டாலிட்டி வச்சுனா. எனவே பாண்டவர்கள் பிராமணனின் ஆரணியை மீட்க புறப்பட்டு மானின் குழம்பு தடங்களை, எங்கெல்லாம் அது ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டே போறாங்க, எங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு தேர் வாக்கிங் பின்தொடர்ந்தனர். மர்மமான மானை பின்தொடர்ந்த போது யுதிஷ்டனுக்கு களைப்பும் தாகமும் ஏற்பட்டது. எனவே அவனது சகோதரன் நகுலன் தண்ணீர் எடுக்க புறப்பட்டான். நான் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு. தண்ணி கொண்டு வர நான் போறேன். அழகிய ஏரியை கண்டான். ஏரியில் ஒரு கொக்கு தவிர எந்த உயிரினமும் இல்லாமல் இருந்தது. ஒரு கொக்கு மாத்திரம் இருந்தது. சரி, ஏரியில் இருந்த தண்ணீர் எடுக்க முற்பட்ட போது கொக்கு, ஓ நக்குலா, என் கேள்விகளுக்கு திருப்திகரமாக பதில் சொல்லாமல் நீ எடுத்தால் இந்த ஏரியின் நீரை விஷமாக மாற்றிவிடும் என்றது. நக்குலன் கொக்கினை அலட்சியப்படுத்தி அவசர அவசரமா விஷ நீரை கொடுத்து இறந்துட்டான். அங்க இருந்தான்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஒருத்தர் இறந்தவெல்லாம் உயிர் பெற முடியுமா? மயக்கம் போட்டு விழுந்துட்டான். நக்குலனின் இரட்டையரான சகாதேவன் தன் சகோதரனை தேடி வந்து அதே ஏரியை கண்டு நக்குலன் இறந்து கிடப்பதை கண்டு கொக்கு எச்சரித்தது. திரும்பி அதே கொக்கு சொல்லித்து, நீ வந்து நான் கேட்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டு நீ இடத்துல வந்து விஷமாயிடும், நீ வந்து குடிக்க முடியாது அப்படின்னு. ஆனால் சகாதேவனும் கொக்கினை அலட்சியப்படுத்தி தண்ணீர் கொடுத்து இறந்தான். ஒன்றன் பின் ஒன்றாக அர்ஜுனனும் பீமனும் அதே கதியை சந்தித்தனர். அவரது சகோதரர்கள் யாரும் தண்ணீருடன் திரும்பாத போது யுதிஷ்டர் ஏரிக்கு செல்லும் பாதையை பின் தொடர்ந்தார். அவர்கள் அனைவரும் இறந்து கிடப்பதை கண்டார். அவரது சகோதரர்களில் ஒரு கொலையாளியை தேடும் முன், யாரு இப்படி எல்லாம் இறந்து, யாரு இவ்வளவு கொலை பண்ணிருக்கான்னு தேடுறதுக்கு முன்னாடி என்னது, அவர் ஏரியில் இருந்து சிறிது தண்ணீரை குடிக்க முடிவு செய்தார். ஆனால் கொக்கு அவரை எச்சரித்த போது நிகழ்வுகளின் திருப்திகரமான பதிலை கொக்கு வைத்திருப்பதை உணர்ந்தார். அப்போ அவர் தெரிஞ்சுக்கிட்டோ, இதெல்லாம் இவராலதான், கொக்குனாலதான் ஆயிருக்கு. சரி, என்னதான் கேட்கிறான் கொக்கு, என்னதான் கொஸ்டின் கேட்கிறான், பதில் அளிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றேன். கன்ஃபர்மேஷன். கொக்கு பின்னர் தன்னை ஒரு யக்ஷனாக வெளிப்படுத்தியது. கொக்கு வந்து ஃபார்ம் மாத்தி யக்ஷன்னா ஒரு டீமன் மாதிரி. யக்ஷன் யுதிஷ்டனிடம் கடவுள்கள், மெட்டாபிசிக்ஸ், தத்துவம் மற்றும் இது போன்ற தலைப்புகளில் சுமார் 125 கேள்விகளை கேட்டார். அதில் இது ஒரு ஒன் ஆஃப் த கேள்வி. இது வந்து மகாபாரதத்தை எல்லாம் டீட்டெயிலா கொடுத்துருக்கு. அடுத்த நீங்க வந்து இல்ல பகவத்கீதை எல்லாம் முடிச்செல்லாம் பண்ணும்போது மகாபாரதமும் படிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, அப்ப மகாபாரதம் இல்ல, என்னது பாகவதம், சாரி. சோ அது என்னது அதிசயமான இது வந்து ஒன் ஆஃப் த கொஸ்டின்ஸ். என்னது விச் இஸ் த மோஸ்ட் சர்ப்ரைசிங் திங் அப்படின்னு யாருமே நம்ம வந்து we are not prepared for the அன்டில் அந்த கடைசி மூச்சு நம்ம வந்து இறந்து போயிடுவோங்கிறதுக்கு யாருமே வந்து ரெடியா இல்லை. எல்லாரும் இன்னும் வழப்புறம் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி டெத் யாருக்கும் வருது, நமக்கு வராதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் त्यजत्यन्ते கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத்பாவ பாவிதः. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். அப்ப என்னது, இது ஒரு பரத மகாராஜா ஸ்டோரி பின்னாடி வருது. அவர் அப்படிதான் ஒரு மான் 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 சொல்லிட்டு அப்படி நான் இறந்து போனா என் மானை யாரு காப்பாத்துவான்னு நினைச்சுன்னு இருக்கிற அவர் மானாவே மாறிட்டார். ஆனா அவர் ரொம்ப ராஜாவா இருந்து துறவு மேற்கொண்டு வந்தவர், ரொம்ப நல்லவர். நல்லவர்னா என்னது, நல்ல பூஜை பஜனம் பண்ணும்போது அவருக்கு முற்பிரிவியோட எல்லாம் நினைவு வருது. மானா வந்த அப்புறம் தான் அவருக்கு நினைவு வருது, ஐயோ நான் இப்படி ஒரு தப்பு காரியம் பண்ணிட்டேனேன்னு. மானா இருந்து இறந்து திரும்பி அப்புறம் வந்து ஒரு இது பாடி எடுக்கிறார். அந்த ஸ்டோரி பின்னாடி வரும் பார்க்கலாம். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்ய ச மய்யர்பிதமனோ புத்திர் மாமே வைஷ்யஸ்ய அசம்சயः. திரும்பி வருது, வித்தவுட் டவுட் அசம்சய. எப்பெல்லாம் அசம்சயம் வருதோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். டோன்ட் வரி, அண்ட் தென் என்னோட உலகத்துக்கு நீ வருவாய். என்னது, எனவே அர்ஜுனா என்னை இந்த என்னை கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. அப்ப அர்ஜுனனுக்கு வந்து என்னது, உன்னோட கடமையான போரிடுதலையும் பண்ணு. அப்ப நமக்கு என்னது, அதே சேம் அப்ளைஸ் டு அஸ் ஆல்சோ. நம்ம அதுக்குன்னு சண்டைக்கெல்லாம் போக வேண்டாம். நம்ம வந்து நமக்கு என்ன கடமை உண்டோ, ஒர்க்கிங் லேடினா வேலைக்கும் போகணும், குடும்பத்து காரியம் பராமரிக்கணும்னா அதையும் பண்ணணும். என்னெல்லாம் நமக்கு கடமை இருக்கும். ஒரு ஸ்டூடெண்டாக இது படிக்கிறான்னா they have to study, அதுதான் அவளோட கடமை. சோ அதுவும் பண்ணணும். ஆனா பகவானையும் நினைக்கணும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து அப்படின்னா என்ன அர்த்தம், செயலோட பலன்கள் எல்லாமே, செயல்களை நான் பண்றேன் எல்லாம் உன்னோட தயவுல தான். நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் எல்லாம் நடத்தி கொடுக்கணும். இப்ப நானே எவ்ரிடே நான் வரும்போது, ஐயோ இன்டர்நெட் சரியா இருக்கணுமே, கரண்ட் போக கூடாது, இதெல்லாம் ஏன்னா கரண்ட் போனா எல்லாம் போச்சு, புஷ்ஷன் ஆயிடும். இப்போ 2 நாள் முன்னாடி இங்கிலீஷோட அந்த டைம்ல வித்யான்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. 2 டைம் வெளியில வந்து அப்புறம் திரும்பி உள்ள போறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. 7th சாப்டர். சோ அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம நம்ப இது டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அப்ப பகவானை தான் வேண்டிக்கணும். ஒண்ணு அந்த மாதிரி எல்லாம் அசம்பாவிதம் கொடுக்காது. இப்ப கிளாஸ் முடிஞ்சப்பறம் என்ன வேணா கூட வேர்த்தாலும் சரி நம்ம மாட்டுக்கு அனுபவிக்கும். இது எல்லாருக்கும் கஷ்டமாயிடுறது. அப்ப அது பண்ணாது, கொஞ்சம் எங்க கூட வேண்டிக்க வேண்டியிருக்கு. ஓகே, அதனால செல்ஃபிஷ் தான், நம்ம எல்லாம் செல்ஃபிஷ் மோட்டிவ்ல தான். அதுவும் என்னத்துக்கு செல்ஃபிஷ், நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன் ஒழுங்கா அந்த கிளாஸ் போகணுமே அப்படின்னு. பட் அதே சமயம் எனக்கு வந்து முன்னூற்றால் கஷ்டம் கொடுக்கப்படாதுன்னு அந்த எண்ணத்துல தான். அதே இதுல என்ன கொடுத்து உருவியல் எப்பொழுதும் ஒரு நிமிஷம். எனவே அர்ஜுனா என்னை இந்த கிருஷ்ணா உருவியல் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னைய அடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ வந்து உன்னுடைய டியூட்டியும் பண்ணும். அந்த டியூட்டி பண்ணும்போது என்னது, உடலும் சரி மனதும் சரி புலன்கள் எல்லாம் வந்து என்னை நினைத்து கொண்டிருக்கும் போது என்ன, கண்டிப்பா என்னுடைய உலகத்தை வந்து நீ அடைவாய். என்னிடத்தில் வந்து விடுவேன்னா என்ன அர்த்தம், பகவான் வந்து பரந்தாமத்தனம் வந்து போய்விடுவோம். அதுல ஒரு சிறிதும் சந்தேகம் இல்லை, ஐயம் இல்லை. அபியாச யோக யுக்தேன சேதசானான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது, அதான் அனன்ய பக்தி, வந்து அதுல இருந்து டிவியேட்டே ஆகாம பயிற்சி செய்பவன் பார்த்தனை நிச்சயமாக என்னை அடைகிறான். அப்ப வந்து நல்ல பக்தி தொண்டு பண்ணி அவன் ஒரு ஃபெய்த் இருந்தா வரும். ஃபர்ஸ்ட் ஃபெய்த் தான் வரும். ஒரு ஃபெய்த் வந்தா ஃபியர் இருக்காது. அப்போ ஃபுல்லா நம்ம டிவோஷன்ல பண்ணிட்டே இருப்போம். அப்ப அந்த மாதிரி ஒரு க்ஷணமும் வந்து அந்த வழியில இருந்து பிறழாது பயிற்சி செய்பவன் நிச்சயமாக என்னை வந்து அடைவான். பார்த்தான்னு சிந்தையன். இதோட வந்துடுத்து அஜாமிளன் ஸ்டோரி ஒண்ணு வந்துடுத்து. ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்திருக்கிறது 6.1. கன்யாகுப்ஜா என்னும் ஊரில் அஜாமிளன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் விழுந்தான். அவன் வந்து ஒருத்தர் நல்ல இவர் தான், பிராமணனா இருந்தார். அது அவன் வந்து ஃபாலோயிங் ஒரு இது என்னது செலிபசி லைஃப் தான். நல்ல ஒரு பூஜை புனஸ்காரம் உன்னத்தி தப்பு தண்டெல்லாம் பண்ணாம நல்லா இருந்தார். ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி ஒரு இதை சீனை பார்த்துட்டார். அவருக்கு ஒரு ஆசை வந்துட்டு, ஆஹா இதுல ஒரு ஆனந்தம் இருக்கா, நான் தான் ஆனந்தப்பட்டு தான் இருக்கேன் பகவானோட இதுல. சோ மதுமயக்கத்தில் இருந்து ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதை அஜாமிளன் காண்றார். ஆனா அவ சந்தோஷமா இருக்காது பார்த்தோன்னா இவருக்கு மனசு தடுமாறுறது. ஓ இதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்குமோ, அப்ப நானும் கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட எல்லாம் இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் என்னது பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆர்வம் வருது. அப்ப என்ன பண்றாரு, ஒரு வேசியை மணந்து கொள்கிறார். அப்புறம் அது என்ன எடுத்து அவர் ஒரு வேசிய மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தார்.
ஏன்னா இந்த நேரமும் இதுதான், கொஞ்சி குழாவிண்டு இதுதான். அதனால என்ன குழந்தைகள் பெத்து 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 அந்த குழந்தைகளை எல்லாம் வளர்த்தணுமே, அவ பணம் வேணுமே. அப்ப எல்லாம் வழிப்பறி பண்ணி வேண்டாத தகாத காரியம்லாம் பண்ணி எப்படி இருந்த ஆளு இது ஒரு சின்ன ஒரு விஷயத்துல மயங்கி எல்லாம். ஆனா அப்ப என்ஜாய் பண்ணியிருந்தார். யூ டிடன்ட் ரியலைஸ் தட் அவர் தப்பு பண்றாருன்னு. குழந்தைகளை எல்லாம் வளர்த்தணுமே. இப்ப எல்லாம் தப்பு காரியம் எல்லாம் பண்ணி பண்ணி அவளுக்கு எல்லாம் ஃபீட் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தார். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்தல், கொள்ளையடித்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவ செயல்களிலும் ஈடுபட்டவாறு தனது வாழ்வில் 88 ஆண்டுகளை கழித்தான். அப்போ ரிப்பெண்டன்ஸ் அப்பவும் வரலை. He was enjoying that life. அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். கடைசி மகனது பேர் நாராயணன். அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் சின்ன குட்டி குழந்தை, எல்லா வீட்லயும் அந்த குழந்தை ஏதோ சின்ன குழந்தை இருந்தா ரொம்ப ஆசை வரும் இல்லையா, அந்த குழந்தைய கூப்பிட்டுட்டே இருப்போம், எல்லாம் பண்ணுவோம், கொஞ்சுவோம் அந்த மாதிரி. சோ அந்த குழந்தையின் மழலை பேச்சாலும் நடையாலும் நடையாலும் அவன் மீது அஜாமிளன் அதிக பற்று கொண்டான். அன்பின் மிகுதியால் அக்குழந்தை எப்பொழுதும் கொஞ்சி குலாவை நாராயணா இங்க வா, நாராயண எது சாப்பிடுவார், இப்போ கூப்பிட்டுட்டே இருப்பான் என்று பலமுறை அவன் பெயரை சொல்லி அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தான். சின்ன குழந்தையோட நினைவாகவே இருந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. 88 வயசாயிடுச்சு, நான் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்க போறேன், அந்த மாதிரிலாம் நினைவில்லாம அந்த குழந்தைய கொஞ்சிட்டு அவர் மாட்டுக்கு ஹாப்பியா தான் இருந்திருக்கார். ஆனா டெத்தோட டைம் வந்துடுது. ஒரு நாள் அஜாமிளன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் கயிற்றுடன் வருவதை கண்டார். அதனால் கலக்கமடைந்து பயந்துட்டார் அவர். ஏன்னா அவர் எதிர்பார்க்கவே இல்லையா. அப்ப என்ன குழந்தைய நினைச்சுட்டு நாராயணா இங்க வா, என்ன பாரு அப்படின்னு நாராயணா என்று கூப்பிட்டார். பலமாக அழைத்தான். அஜாமிளன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் பகவான் நாமத்தை தான் உச்சரித்தார். ஆனால் அது குற்றமின்றி இருந்ததால் பகவானுடைய ஒரு பகவான் பேர் எடுத்தார். ஆனா நினைவெல்லாம் குழந்தை பேர் இருந்து, இருந்தாலும் அது குற்றம் இல்லை. பகவான் பேர் எடுக்கிறதுல ஒரு ப்ராப்ளம் ஒண்ணும் இல்லை. நம்ம அதனால என்ன, அதுக்கு ஜப்பா பண்ணாமல எங்கேயோ நினைவு வச்சு பண்ணலாம், அது அர்த்தம் இல்லை. பகவான் நினைச்சுதான் பண்ணோம். இருந்தாலும் அவர் இன்னசென்ட்டா தன்னோட குழந்தைய கூப்பிட்டார். ஆனா பகவானோட பேரை கூப்பிட்டதுனால உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமலினின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை தடுத்தனர். என்னோட மாஸ்டரோட பேர் எடுத்தாச்சு, கெட் லாஸ், நீங்க எல்லாம் போங்க. அவர் சொன்ன இல்ல டெத்தோட நேரம் வந்தாச்சு. யமன் எங்க மாஸ்டர் சொல்லியிருக்கா இவரோட உயிரை எடுத்துன்னு வரணும் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அவர் இப்ப எங்க இதுல எங்க கஸ்டடியில வந்தாச்சு. ஏன்னா நாராயணன் சொல்லியாச்சு, இப்ப நாங்க தான் அதை ஹேண்டில் பண்ணோம், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வாக்குவாதம்லாம் வந்தது. அப்புறம் போயிட்டாவா. யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களும் இடையிலான வாதங்கள். யமதூதர்களுக்கு யமராஜர் வழங்கிய அறிவுரை. ஓகே, யமராஜர் என்ன சொல்ற, சரி அப்படியா, அவெல்லாம் வந்துட்டாங்களா, சரி அவ சொல்றதுதான் கரெக்டா இருக்கும், இப்ப நீங்க வந்துருங்க, திரும்பி வந்துருங்க சொல்லிட்டு வந்துட்டா. அப்புறம் பக்தர்களுக்கு பாதுகாப்பு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு நேரம் நம்ம பகவானோட நாம ஏதோ நினைவுல என்ன சொல்றோம். அதனாலதான் இப்ப நம்ம எல்லாமே குழந்தைகளுக்கு எல்லாம் குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பகவான் பேரை வச்சு சொல்றோம். ராமசுவாமி, என்னெல்லாமோ நாராயணன், அந்த மாதிரி பெருகும்போது என்னது யாரையோ கூப்பிடும்போது அப்படியாவது நம்ம பகவான் எண்ணறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துலதான் அந்த மாதிரிலாம் வைக்கிறோம். அதனால இப்ப இதெல்லாம் மாறி போய் எல்லாம் பெட் நேம்ஸ் எல்லாம் வந்தது. கிட்டு குட்டுன்னு எல்லாம் இப்படி கூப்பிட்டு ஆரம்பிச்சு நிஜ பேரே மறந்து போயிடும். சோ பக்தர்களுக்கு கண்டிப்பா கடவுள் பாதுகாப்பு அளிப்பார். ஏன்னா அவர் பேரு கூப்பிட்டா போறோம், அந்த எண்ணம் தான். அப்புறம் பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம். எப்பவும் பகவான் நாமம் எடுக்கும்போது நம்மளோட பாவங்கள் எல்லாம் போகும். அதுவும் நம்ம படிக்கும், இவரோட கதையிலையும் படிக்கலாம். யமராஜமிடமிருந்து பாதுகாப்பு. கடைசியில டெத் வரும்போது கூட யூ ஆர் சேவ்டு, பிகாஸ் யூ பி அட்லீஸ்ட் கோயிங் டு பெட்டர் லோகா. நம்ம பகவான் பேரு சொல்லாம இறந்து போகும்போது நம்ம எந்த உலகத்துக்கு போவோம், பாவம் புண்ணியம் இதெல்லாம் இருக்கும். பட் பகவான் பேரு சொல்லும் போது எந்த பகவான் சொல்றோமோ அந்த இடத்துக்கு நம்ம போவோம். கிருஷ்ணரோட உலகத்துக்கு போறதுக்கு சான்ஸ். இது ஒரு ஸ்டோரி. அப்புறம் என்னாச்சு, யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிளன் உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடியும். ஓஹோ, நான் இவ்வளவு நாள் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமா இருந்திருக்கேனே, பகவான் நாம ஒரு நேரம் கூட சொல்லாம குழந்தைகள் சொல்லிட்டு அவ குழந்தைகள் மனைவி மக்கள் அப்படி இருந்துட்டேனே, நான் இவ்வளவு பெரிய கடைசியில ஒரு நேரம் ஜஸ்ட் என் குழந்தையதான் கூப்பிட்டேன், அப்பவே வாழம் வந்துட்டேன் அப்படின்னா நான் இவ்வளவு நாளா எவ்வளவு பண்ணிருக்கலாம், அப்படி நான் பண்ணாம முட்டாள்தனமா இருந்துட்டேனேன்னு வருந்தரார் அவர். அவர் இப்பொழுது ஒரு முழுமையான தூய பக்தராகிவிட்டார். எனவே அவர் செய்த பாவ செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து பின் வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். இப்படி வைகுண்டத்துக்கு இப்படி கூட்டின்னு போகலாம், நம்மள கையை பிடிச்ச வா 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 வா, ஜஸ்ட் கெட் இன்சைட், கூட்டின்னு போறேன் அப்படின்னு. அப்போ திஸ் இஸ் பெட்டர் இல்லையா? யாரோ இந்த ஷாஃப்ட்வேர் ட்ரிவன் கார் கதவெல்லாம் திறந்து வாங்க உள்ள உட்காருங்க சொல்லி நம்ம போறது எவ்வளவு நல்லா இருக்கும். அது போலதான் அது
ஏதோ டெஸ்டினேஷன், நம்ம பணம் கொடுத்து போற இடம் இல்ல, பூலோக விருந்தாவன். பகவானோட இடத்துக்கு நம்ம போறோம். எங்கேயும் திரும்பி வரப்போறது இல்லையோ, திரும்பி நம்ம வந்து ஒரு ஜென்மா எடுத்துன்னு வரப்போறது இல்லையோ, அந்த இடத்துக்கு போச்சுன்னா திரும்பி வரமாட்டோம். அந்த இடத்துக்கு போறதுக்கு இந்த மாதிரி கையை பிடிச்சு கூட்டின்னு போறதுக்கு மனுஷா இருக்கானாக்கா ஏன் நம்ம அதை ட்ரை பண்ணக்கூடாது? ஸோ லெட் அஸ் வீல் ஆல்சோ கிவ் அ ட்ரை. நம்ம எல்லாரும் ஒரே இதுல ஹரே கிருஷ்ண நாம ஜபத்தை மாத்திரம் விடாம இந்த சிஸ்பம் சொல்லி கொடுத்து அதை வந்து கண்டினியூஸா நம்ம பண்ணிட்டு. இது ஒரு அஜாமிழன் கதை. ஓகே, இன்னும் ஒரு கதை இருக்கு, அது வந்து கவிம் புராணம் மனுஷாசிதாரம் மனோரணீயாம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய தாத்தாரம் அச்சிந்திய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசப்பரஸ்தாத். பகவானை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லியிருக்கேன். என்னது? எல்லாம் அறிந்தவர். கவிம்னா என்னது? ஹி நோஸ் எவ்ரிதிங். மிகவும் பழமையானவர். புராணம் கட்டுப்படுத்துபவர். அனுசாசிதாரம், எல்லாரையும் வந்து கண்ட்ரோல். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அந்த பீஸ் ஃபார்முலா பார்த்துக்கோம். இஸ் அ கண்ட்ரோலர் ஆஃப் எவ்ரிதிங். அப்போ நிறைய அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சிமிலர் வேர்ட்ஸ் எல்லாம் வரும். கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறந்தவர். அணோர் அணியாம்சம், சின்னது ரொம்ப. ஏன்னா நம்ம பரமாத்மா உள்ள இருக்காரே, அவ்வளவு சின்ன ஃபார்ம்ல இருக்கார். ஃபுல்லு உலகளாவிய, இப்ப 10வது சாப்டர்ல பார்க்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. அவ்வளவு பெரிய உருவத்தை காட்டுறாரு. 11th சாப்டர்ல காட்டுறாரு, 10th சாப்டர்ல சொல்றாரு. ஆடியோ அப்புறம் வந்து வீடியோ காட்டுறாரு. அதெல்லாம் அவர் காட்டுறாரு. அப்புறம் எங்க அவர் இருக்கிற இடம் எங்க? பூலோக விருந்தாவன், அங்கேயே இருக்காரு. சோ பகவானை வந்து அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது. அவர் அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர். அச்சிந்திய ரூபம், நமக்கு புரிஞ்சுக்க ஒரு என்னது கன்சீவ் பண்ணி இப்படி இப்படி இருப்பார் அப்படின்னு நினைச்சு பார்க்க முடியாது பகவான். இப்படி ஒரு ரூபத்தை நம்ம நினைச்சு நம்ம பண்றோம். ஏன்னா இது வந்து நமக்கு கன்வின்சிங்கா இருக்கு. ஒரு உடலை எடுத்து, நம்ம எல்லாம் எம்போனிக் சோல் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு உருவம் பார்த்தா, ஓ பகவானுக்கு ஒரு மாலை அணிவிக்கலாம், இது தொடுத்து ஒரு திலகம் இடலாம், அப்புறம் என்னது சம்திங் நைவேத்தியம் பண்ணேன், அவருக்கு ஒரு வயறுன்னு காட்டுறது. அப்ப நம்ம நமக்கு வந்து சாப்பாடு எல்லாம் நம்ம பண்ணும்போது பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு தோணல் நமக்கு எப்போ வரும்? ரூபம் இருக்கும்போது. அரூப ரூபத்துல வந்து நம்ம மாலை போடுறேன்னு எங்க மாலை போடுது அப்படின்னு தோணிடும். எங்க சாப்பாடுனா எங்க கொடுக்க, அவ்வளவுதான். என்ன பக்குவம் இல்ல, பண்றவா இருக்கா, அத்வைதிக் பிரின்சிபல் எல்லாம் ஃபாலோ பண்றவா பண்ணிட்டு தான் இருக்கா. இட் இஸ் நாட் தட் அவளுக்கு எல்லாம் பக்தி இல்லைன்னு கிடையாது. அவளும் பக்தி தான். அவளும் வந்து பகவானை அடையறதுக்கு தான் எல்லாம் முயற்சி பண்றா. ஆனா அரூபமா அதுக்கெல்லாம் பயங்கர ஒரு இது வேணும். என்னது மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டியும் நமக்கு போராது. ஜஸ்ட் இந்த பேபி ஸ்டெப். அப்ப இந்த இதுதான் பெஸ்ட் ஃபார் எல்லா பாமர மக்களுக்கு. ஒரு ரூபம் வச்சு பகவானை வழிபடுறது பெஸ்ட். அப்ப நம்ம இதை அது என்னது புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர். இது வந்து அனுஸ்மர சர்வசிய தாத்தனம் அச்சிந்திய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பரசம். ஆதித்ய வர்ணத்தோட அவர் இருக்கார் அப்படின்னு. அவர் சூரியனை போன்ற பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். அந்த மாதிரி பகவானை வந்து வழிபடணும் அப்படின்னு. பிரயாணகாலே மனசாச்சலேன பக்தியா யுக்தோ யோக பலேன செய்வ துவோர் மத்தியே பிராணம் ஆவேஷ சம்யக் சதம் பரம் புருஷ உபைத்தி திவ்யம். எங்க வைக்கணுமா? துவோர் மத்திய, 2 புருவத்துக்கு நடுவுல பிராணம் அப்படியே லைஃப் சோர்ஸ் அங்க கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு. எவன் ஒருவன் இறக்கும் தருவாயில் இதெல்லாம் பண்ண முடியுமா? அந்த இறக்குற தருவாயில என்னெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு 10,000 1,00,000 தேள் கொற்றா போல வலிக்குமா. அந்த டைம்ல பகவான் நினைக்க எப்படி முடியாது. ஆனா என்ன பண்ணும்? அதே சொல்லி நம்ம வாயால சொல்றோமோ இல்லையோ, உள்ள சொல்லிட்டே இருக்கும். உள்ள மைண்ட்ல வந்து இதே லிங்கரிங். இப்ப நம்ம ஒரு பாட்டு கேட்டா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அந்த பாட்டே லிங்கரிங்கா இருக்கும். நம்ம ஹம் பண்ணிட்டு இருப்போம். சம்திங் இல்ல ஒரு நல்ல ஒரு மூவி பார்த்தோம்னாலும் அது அப்படியே இருக்கும், நம்ம உள்ள இம்ப்ரிண்ட் ஆயிருக்கும். அதே போலதான் வந்து நம்ம கிருஷ்ணரோட நாமம் ஒரு 3 hours மூவி பார்த்துட்டே நமக்கு அந்த ஒரு இது இருக்குனாக்கா, அவ கிருஷ்ணரோட வாழ்நாள் முழுக்க நம்ம சொல்லிட்டு இருக்கும். டெஃபினெட்லி இட் வில் கெட் இம்ப்ரிண்டட். நம்ம வாயில சொல்றோமோ இல்லையோ, மைண்டுக்குள்ள அது ஓடிண்டே இருக்கும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே சொல்லிட்டே இருக்கும். உள்ள மைண்ட் வந்து ஆக்டிவா இருக்கும். சோ எவன் ஒருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடன் முழு பக்தியுடன் பரமபுருஷனை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரம்புருஷ பகவானை அடைவான். பரம்புருஷ வைத்தி திவ்யம், அவன் வந்து திவ்யமான பகவானை வந்து அடைந்து விடுவான். அனன்யசேதாக சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசஹ தஸ்யாஹம் சுலபஹ பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினா. பிருதாவின் மகனை, பிறழாத மனதுடன் என்னை எப்பொழுது நினைப்பவன் சுலபமாக என்னில் அடைகிறான். அது எப்படி இருக்கணும்? அனன்ய பக்தியோட. ஒண்ணு இல்ல, நமக்கு வேற ஒண்ணுமே பண்ண, கோயிலுக்கு போ, பூஜை பண்ண, தப்பண்ணி, செலவில்லாத வேலை என்ன கொடுத்திருக்காங்க. அது கலியுகத்துல அதான் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் பார்த்தோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு
இந்த என்ன சண்டையோட அந்த மாதிரி இந்த உலகம் அப்படிதான். கலியுகம் இஸ் ஃபுல் ஆஃப் இது ஏதோ ஒண்ணு சொல்றதுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபர்ஸ்ட் வரும். சண்டை போடுவா, எல்லாம் இனிமிட்டி, ஒரு மூஞ்சிக்கு நேரம் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, யாரும் ஒண்ணு ட்ரூத்ஃபுல் இல்ல. இந்த மாதிரி பாசாங்குத்தனமான உலகத்தை தான் நம்ம இப்ப இருக்கோம். கலியுகம் இஸ் லைக் தட் ஒன். அந்த இதுல என்னதுனாக்கா, ஒரு வேலை உனக்கு செலவு இல்லாம ஹரே கிருஷ்ணன் ஈஸியா. ஸோ த பெஸ்ட் திங் அபவுட் கலியுகால எல்லாமே இதுதான், மோசம் தான். ஆனா ஒரே ஒரு பெஸ்ட் திங் என்னன்னாக்கா, பகவானை பூஜை பண்றது. பகவான் நினைக்கிறது ரொம்ப ஈஸியா பண்ணிட்டார். என்னது? ஸ்மரணம். ஹரே கிருஷ்ணா நம்ம வாயில சொல்றோம், காதால கேட்கணும், ஸ்மரணம். இது பண்ணினாலே இந்த மலைக்கு மேல உச்சியில உட்காந்து ஒரு சத்திய யுகத்துல எல்லாம் பண்ணாரு, அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு இஃபெக்ட் நமக்கு வந்து இது பண்ணினாலே வருமா. சோ அதுதான் ஒரு பெஸ்ட் திங் ஹேப்பனிங் இன் கலியுகா இஸ் நாமஸ்மரணம். சோ பிரித்தாவின் மகனை பிறழாத மனதுடன் டோட்டலி என்கிராஸ்ட் இன் மை தாட்ஸ், என்னை எப்பொழுதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். எப்பவும் பகவான தியானத்துல இருக்கிறதுனால எனக்கு இப்போ சரி ஒரு ஜப்பா ஒரு 1 hour பண்ணிட்டோம், என்ன பண்ணலாம், சரி இப்ப நம்ம குளிச்சாச்சுலே ஒரு இது பண்ணலாம், சாப்பாடு பண்ணலாம். என்ன பண்ணோம், வாயில சாப்பாடு டேஸ்ட் எல்லாம் பண்ணாம பகவானுக்கு ஆஃபர் பண்ணோம். எது எடுத்தாலும் பகவானுக்கு ஃபர்ஸ்ட், பகவானுக்கு ஒரு பூவை பார்த்தோம்னா ஆஹா அந்த பூவை 4 பூவை கட்டி பகவானுக்கு ஒரு மாலையா போடலாம். இல்ல ஒரே ஒரு பூவா, சரி பகவான் ஒரு ஃப்ரூட் வாங்கினோம், ஃபர்ஸ்ட் பகவான் கொடுத்தான். எத்த நினைச்சாலும் பகவான் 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 அந்த மாதிரி இருக்கிறோம். எப்படி இருப்போம், கடைசியில அவன் வந்து பக்தி தொண்டை இடையறாது இருக்கான். அண்ட் நேச்சுரலி இவருக்கு போட்டு கோலக்குண்டான். மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. இப்ப இந்த உலகம் எப்படி இருக்கு, துக்காலயம், துக்கம் நிறைந்த உலகம், அசாஸ்வதம், பெர்மனண்டே கிடையாது இந்த உலகம். ஏன் அனிலேட் ஆகும்போது இந்த உலகம்னா ஐம் நாட் டாக்கிங் அர்த், ஹோல் இது என்னது 14 உலகம் அழியும். அப்புறம் என்னெல்லாம் அழியும், இது போல 14 உலகம் நிறைய அண்டத்துல இருக்காமே, பிரம்மாண்டம் நிறைய இருக்கு, எல்லாமே அழிஞ்சு போயிடும். அப்ப என்னதான் அழியாதுன்னா பகவானோட உலகம் தான் அழியாது. அதுதான் எப்பவுமே பெர்மனண்டா இருக்கும். அங்கதான் ட்ரூ ரிலேஷன், அங்கதான் வந்து பகவான் இருக்காரு, அங்கதான் எல்லாமே நல்லது நல்லது என்னெல்லாம் சொல்லலாமோ அதெல்லாம் அங்க இருக்கும். ஆனா இது வந்து இருளடைந்து துக்கம் நிறைந்த உலகம். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு இந்த மாதிரி நம்ம சொன்னேன் பேலன் இதுல கொண்டு போயிடுவான். ஒரு என்னது ஷாஃப்ட்வேர் ட்ரிவன் கார்ல கதவை திறந்து உள்ள உட்காரு அப்படி கூட்டின்னு போறப்பல நம்மளை வந்து அந்த இதுல விமானத்துல உட்காந்து கொண்டு போயிடுவா. சோ அந்த மாதிரி போகும்போது எனக்கு அந்த மாதிரி மகாத்மாக்கள் நிறைய பேர் போயிருக்கா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகிற்கு திரும்பி வருவதே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு வாட்டி அங்க போயிட்டோம்னா நமக்கு மறுபிறவிங்கிறது கிடையாது. சோ அங்க வந்து இந்த மாதிரி உலகம் அந்த உடலோட இருப்போமா, சூக்ஷ்ம உடலோட தான் இருக்கும். நம்ம ஸ்தூல உடல்லாம் கிடையாது. ஆனா நம்ம சூக்ஷ்ம உடலை எப்படி வரைச்சு காட்டுறது, ஏதோ காட்டணுமே, நமக்கு புரியணுமே, அதனால உடலை காட்டியிருக்கலே தவிர. ஆனா யூ கேன் ஃபைன் இல்ல பின்னாடி ஒரு ஹேலோ மாதிரி இருக்கும், மாதிரி வரைஞ்சாலும் பின்னாடி எல்லாம் ஷைனிங் தான். தட் மீன்ஸ் இதுலதான் இருக்கும், நம்ம வந்து ஆத்மா இந்த ஸ்தூல சரீரத்துலதான் இருப்பாங்க. சோ அது இந்த தற்காலிகமான இந்த இதுல வந்து வேறொரு உடலை எடுத்து அவன் வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். சோ அது எங்க இருக்கு அந்த கோலகம் தான் இன்னைக்கு இருக்கு அந்த சாட் அப்படின்னு பாக்கலாம். ஓகே, இப்ப யாரெல்லாம் வழிபடுறாங்க, இவ்வளவு கிருஷ்ணன் இவ்வளவு கிரேட்டா அப்படின்னா என்னதுன்னா, பிரம்மாவும் வந்து வழிபடுறாங்க, சிவனும் வழிபடுற. சிவன் இஸ் த ஃபர்ஸ்ட் ட்ரூ வைஷ்ணவா, இஸ் அ ட்ரூ வைஷ்ணவன். அப்படி பக்தி யாரை நினைத்து, கிருஷ்ணனை நினைத்துதான் வந்து பக்தி பண்றாரு. அவர் எப்போ மெடிடேஷன்ல இருக்காரு, பகவான் கிருஷ்ணரை நினைச்சுதான் மெடிடேஷன் இருக்காரு. சரி, பிரம்மாவோட இது என்னன்னாக்கா, எப்போ தேவர்களுக்கு அசுரர்களுக்கு சண்டை நடக்கும். என்ன நடந்தாலும் வந்து குழப்பம் ஏதாவது ஆச்சுனாக்கா பிரம்மாட்ட வந்து என்ன இப்படி ஆச்சு, ரொம்ப துன்புறுத்துறாங்க இதெல்லாம். அப்ப இவர் என்ன பண்ணுவார்னாக்கா மெடிடேஷன் போயிடுவார். மெடிடேஷன் போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட அப்படி மெடிடேட் பண்ணிட்டு he gets all that பகவானோட என்னெல்லாம் ரிப்ளை வருமா அதெல்லாம் அப்படி கிரகிச்சுட்டு அப்புறம் மெடிடேஷன் வந்துட்டு பகவான் இப்படி ஒரு அவதாரம் எடுத்து வரையும் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் சரியா போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி இவளுக்கு வந்து சொல்லுவான். அதுதான் வந்து அவளோட பழக்கமே அப்படிதான். இதெல்லாம் பாகவதத்துக்கு கொடுத்துருக்கு. சோ பூமி பசு வடிவம் பெற்று, இப்போ ஒரு இன்சிடென்ட்ஸ்ல வந்து பூமி வந்து பசு வடிவம் பெற்று பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினாள், கண்ணீர் வடித்தார். அது ஒரு இன்சிடென்ட் இருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு, சரி நான் வந்து தியானம் பண்ணி கேட்கிறேன் பகவான் என்ன அவர் என்ன அதுக்கு சொல்லி சொல்றாரு. பின்னர் பிரம்மா தனிப்பட்ட முறையில் விஷ்ணுவை தியானம் செய்து அவரிடமிருந்து வந்த செய்தியை தேவர்களுக்கு தெரிவித்தார். சோ திஸ் இஸ் ஹவ் நார்மலி எவ்ரி டைம் திஸ் ஹேப்பன்ஸ். அப்ப அவரு தியானம் யாரை பண்றாரு, கிருஷ்ணரை தான் பண்றாரு. இது நம்ம வந்து நம்ம நேத்தி பார்த்தோம், எப்ப பார்த்தோம் அந்த கிளாஸ்ல பார்வதி தேவிக்கு வந்து அந்த சொல்லல, அவங்க சொல்றேன். பார்வதி தேவிக்கு வந்து கிருஷ்ணர் கதை கேட்கணும் ரொம்ப ஆசை வந்தோன்னு சிவன்கிட்ட சொல்றேன், எனக்கு வந்து பகவான் கிருஷ்ணரை பத்தி எல்லாம் சொல்லுங்களேன், உங்களுக்கு நிறைய தெரியுமே அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன சொல்றேன், ஆனா நான் வந்து ஒரு ஃப்ளோல அப்படி சொல்லிட்டே போவேன். அப்ப நீ என்ன பண்ணணும், கொட்டிட்டே இருக்கணும், அந்த கொட்டுறதும் பழைய அந்த மாதிரி.
சோ அந்த மாதிரி சொன்னா எனக்கு தெரியும், சரி நீ கேட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு என்ன, அப்ப நான் கேட்கறேன் ரொம்ப ஆர்வமா இவனுக்கு சொல்றா பார்வதி. அவரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சா, கிருஷ்ணா அப்படி, கிருஷ்ணா இப்படி, அப்படி இப்படின்னு நடுநடுல இவனும் சொல்லி எல்லாம் ஒரு மாதிரி கதையெல்லாம் முடிச்சுட்டு பாக்குறா. பார்வதி தேவி தூங்கியாச்சு. இப்ப இவ்வளவு நேரம் கொட்டினது யாரு அப்படி பார்த்தா, அங்க அவ வந்து பெட்டு கிளி வளர்க்குறான். அந்த கிளி உட்கார்ந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கு. ஆஹா, இவ்வளவு நேரம் நீதான் கேட்டியான்னு பிடிக்க போகும்போது அதுவும் ஓடி போயிடுறது. அது நினைச்சு என்ன ஹார்ம் பண்ணிடுவான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது ஓடி போறது. ஓடி போயிட்டு எங்க போறதுனாக்கா, நம்மளோட வியாசதேவரோட வைஃப், அது அவள் குட்டில வந்து உட்கார்ந்துருக்கா. அப்படி கொட்டை விடுறான். எதுக்கோ கொட்டை, ஒரு தூக்கம் வரும்போது கொட்டை விடுறாரு. அது பறந்து போயிட்டு அந்த கொட்டை வாயை இப்படி திறக்கும்போது அதுவும் அவ பேர் என்ன, பிட்டிகா, பிட்டிகா. அவ வைஃப் பேரு பிட்டிகா. அது இதுக்கு வாய்க்குள்ள போய் வயிற்றுக்குள்ள போயிட்டு உட்காந்துருது. சேஃபா அந்த வந்து பூம்ல போய் உட்காந்துருது. ஆனை மட்டும் வெளியில வா, நீ இப்படி எல்லாம் உள்ள உட்கார முடியாது, வெளியில வரணும் அப்படின்னாக்கா, குழந்தை இருந்தா கூட 9 மாசத்துல வெளியில வரும். இது 16 இயர்ஸ், 16 வருஷம் உள்ள உட்கார்ந்து வரமாட்டேன், பிடிவாதத்தோட நான் வெளியில வரமாட்டேன். ஏன், நான் வெளியில வந்தா என்ன அந்த 3 முறைகள் இருக்கு. மெட்டீரியல் நேச்சர், சத்தோகுணம், ரஜோகுணம், தமகுணம், என்ன இது ஒண்ணு. நான் இப்ப நல்ல ஒரு ஞானத்தோட வந்திருக்கேன், பகவானை பத்தி தெரிஞ்சுட்டு உள்ள உட்காந்துட்டேன். நோ, ஐ டோன்ட் வாண்ட் டு கம் அவுட். ஏன்னா வெளியில வந்தா இந்த சத்தம் எல்லாம் மறைந்து போயிடும். நம்மள மறைஞ்ச என்னது, மறந்து போன ஸ்டேஜ்ல தானே இருக்கும். பகவானோட அம்சம் தான் நம்ம. இருந்தாலும் மறந்து போய் என்னெல்லாம் பண்றோம், பௌதிகத்துல ஆசை வச்சுட்டு ரொம்ப வேண்டாத்த இதெல்லாம் பண்ணிருக்கோம் நம்ம. எல்லாமே எனிதிங் அதர் தான் பகவான் நினைக்கிறோம், அதெல்லாம் வேண்டாத காரியம் தான். டைம் பாஸ் தான் பண்ணிடும். அப்ப அது வந்து வெளியில வரத்துக்கு மறுக்கிறது. அப்போ அதனால கிருஷ்ணர் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றாரு, இல்லை வரதான் வேணும், நான் வேணா உனக்கு அனுகிரகமே பண்ணிடுறேன். உனக்கு வந்து பௌதிக பந்தத்துல எல்லாம் நீ வந்து ஈடுபட மாட்டேன், இந்த ரஜகுண தமகுணம் உனக்கு வந்து ஒன்னும் அஃபெக்ட் பண்ணாது, அந்த ஒரு அருள் கொடுத்து பண்றேன். நீ வெளியில 16 வருஷம் உள்ள உட்காந்து அப்புறம் வெளியில வந்துடுது. வெளியில வந்து என்ன, வீட்டுல இல்லாம போயிடுது. போயிடுத்துலாம் சொல்லக்கூடாது, போயிட்டார். எங்க போயிட்டார் அவர்? அவர்தான் வந்து சுகதேவ கோஸ்வாமி, சுகர் சொல்றாங்க இல்லையா, பாகவதம் சொல்றதுக்கு நைமிஷாரண்யம் ஃபாரஸ்ட் போயிட்டார். ஏன்னா வீட்டுல இருந்தா திரும்பி என்னுடைய வீடு, என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய ஆரம்பிச்சிருக்கோம். அது வேண்டவே வேண்டாம் எனக்கு, ஐ வாண்ட் டு லீவ் திஸ் பாண்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்க போனோடனே அவர் அப்பதான் அந்த பரீட்சித் மகாராஜாவோட ஸ்டோரி தான். அது ஒண்ணா சொல்லிருந்தோம். பரீட்சித் மகாராஜா அங்க வரார். அவர் யாரு பரீட்சித் மகாராஜா? அவர் வந்து நல்ல ஒரு அரசர் தான். நன்னா ஆண்டு வந்தார். ராஜ பரிபாலனா ரொம்ப நன்னா பண்ணினார். எல்லாருக்குமே ஒரு மரியாதை எல்லாம் உண்டு. அப்ப அவர் வந்து அந்த வேட்டையாடுறதுக்கோ எதுக்கோ அவர் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு அவருக்கு தாகம் எடுத்தது. சரி, எங்க ஏதாவது தண்ணி கிடைக்குமா தானே ஒரு குட்டில் ஒரு குடிசை குடிசை அங்க வந்து தண்ணி கேட்கலாம் பார்த்தா, அங்க வந்து இவர் சமீக்ஷா மகரிஷி அவர் வந்து தியானத்துல உட்காந்துட்டு, என்ன தியானம்னு தெரியல, அது எல்லாம் மூக்கு நுனியில அப்படி பார்த்துதான், பாதி கண்ணு திறந்திருக்கும், பாதி மூடி இருக்கும். ஆனா தியானத்துல இருப்பான். கண்ணு முடிந்தா தூக்கம் வந்துருமே சொல்லிட்டு அந்த மாதிரி உட்காந்து பண்ணுவான். அப்ப தியானம் நல்லா வரும். ஒரு சமீட்சை மாதிரி அங்க வந்துட்டு, முனிவரே எனக்கு வந்து வணக்கம், எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப தாகமா இருக்க, தண்ணி குடுக்குறீங்களா அப்படி கொட்டனு 2-3 டைம் கேட்டு பாக்குறாரு, திரும்பி கேட்டு பாக்குறாரு. இவருக்கு ஒண்ணுமே நினைவில்லை, ஏன்னா இவர் மெடிடேஷன் இருக்காரு. இவர் ராஜா கிட்ட இவ்வளவு நேரம் நான் கேட்கிறேன், இவர் என்ன அசையாம இப்படி உட்கார்ந்து இருக்காரு, என்ன ஒரு அவமரியாதை பண்ற. ஏன்னா நமக்கு வந்து என்னதான் நன்னா இருந்தாலும் அந்த கலி புருஷன் வந்து நம்ம பின்னாடி சுத்திட்டே இருக்குமா. நம்ம எப்பெல்லாம் தப்பு பண்றோம், தப்பு பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு நம்மள இட் வில் மேக் அஸ் டு டூ தப்பு. இந்த மாதிரி நல்ல ஆத்மாவையும் தப்பு பண்ண வச்சு விடுத்து. என்ன பண்ணிட்டாரு, கோவம் வந்துடுது. கோவம் வந்தா போச்சு, திரும்பி வீழ்ச்சிதான். அப்ப என்ன பண்றாரு, பாக்குற ஏன்னா ஹாஸ்பிட்டல் உட்காந்துருக்காரு, அப்படி பாக்குற கீழே வந்து ஒரு செத்த பாம்பு இருக்கு, குச்சியால அதை எடுத்து, கோவம் வருது அவருக்கு. என்ன அவர் மேபி எழுப்புறதுக்கு முன்னாடி அதை ஏதோ பண்ணணுமே சொல்லிட்டு கல்லை விட்டு எரியாம அட்லீஸ்ட் அதை அப்படி தூக்கி இப்படி போட்டார். அது என்னது மாலையா விழுந்து. அப்போ அவருக்கு வந்து ஒரு இஃபெக்ட் இல்லை, அவர் பாட்டுக்கு ஜபம், அவர் இந்த மெடிடேஷன்ல இருக்கார். இதை பார்த்த வந்து அவரோட பிள்ளை ஸ்ருங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை, அவருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. அது எப்படி எங்க அப்பா வந்து பகவான் பேருக்கு தியானத்துல இருக்கார், அவரை போயிட்டு நீ இன்சல்ட் பண்ணி இப்படி பண்ணிருக்க, உனக்கு என்ன ஒரு தைரியம் அப்படி இப்படி. ஆஃப்டர் ஆல் நீ வந்து ரொம்ப நிறைய டீட்டெயிலா கொடுத்துருக்கு பாகவதத்தை. நீ ஆஃப்டர் ஆல் வந்து ராஜா தான், ராஜாங்கிறது ஒரு பிச்சை எடுக்கிற அந்த ஸ்டேஜ் தான். நாங்களாம் எந்த ஒரு லெவல் தெரியுமா, நாங்களாம் பிராமின்ஸ் அது இது எல்லாமே சொல்லி சாபமே ஏற்பட்டார். ரொம்ப அந்த காலத்து பிராமணான என்னன்னா நிறைய இந்த ஸ்லோகம், இந்த நிறைய இதெல்லாம் படிக்கும்போது பவர் வந்துடும். அவங்க சொல்றதுல என்ன சொன்னாலும் அது பலிச்சிடும். இது சாபம் விட்டுட்டார், நீ இன்னும் 7 நாள்ல நீ வந்து இறக்க போறாய் அப்படின்னு. இவர் ரொம்ப நல்லவர். நான் சொன்னேன் இல்லையா, பரீட்சித் மகாராஜ் ரொம்பவே நல்ல. அவர் தெரிஞ்சு கொடுத்தா, ஐயோ நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு. அப்புறம் இந்த சாபம் கிடைச்சோன்னா ரொம்ப ஆனந்தமா, ஓ அதுக்கு என்ன ரொம்ப தேங்க்ஸ், எனக்கு வந்து நான் இறந்து போயிடுவேன்னு சொன்னது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு கொடுத்து. இப்போ மை டேட் ஆஃப் டெத் எனக்கு தெரிஞ்சு போயிடுது, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அவருக்கு கிடைச்சது இல்லையா, ரொம்ப சந்தோஷமாயிட்டு போயிடுறாரு. போயிட்டு எல்லாத்தையும் ராஜ்யத்தெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு நைமிஷன் போயிட்டு சுகதேவர்கிட்ட கொடுத்து, எனக்கு இந்த க்ஷணத்துல இருந்து நீங்க கிருஷ்ண கதையை தான் சொல்லணும், 7 நாள்ல நான் இறக்க போறேன், இந்த 7 நாள்ல நான் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிருஷ்ண கதையை சொல்லணும். நான் தான் சப்தாங்கம் இப்ப நடக்கிறது பிகாஸ் ஆஃப் தட் 7 days of இதுதான். அப்ப எனக்கு கேட்கணும் ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 7 நாள்ல அவர் கேட்கிறார்.
அப்புறம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சாபம் என்னன்னா, தக்ஷங்கிற ஒரு இது பாம்பு தான் உனக்கு கடிக்கும். அதுல நீ இறந்து போவேன்னு. ஆனா இவர் நல்ல பயஸ் பெர்சன். ரொம்ப புண்ணிய ஆத்மா இருக்கிறதுனால, அவர் அந்த 7 நாளோட கேட்கிறார். கரெக்டா சாபம்ங்கிற போல அவர் இறக்குறார். தக்ஷன் வருது. ஆனா தக்ஷன் கடிச்சு சாகலை. அவர் சாகர தருவாய் வந்து அவர் இறந்துட்டார். தக்ஷன் அந்த டெட் பாடியை தான் கடிக்கிறது. அது நான் எங்கேயோ படிச்சதுனால சொல்றேன். அந்த மாதிரி அவ்வளவு நல்ல பயசாத்மா. அப்போ ஒருத்தருக்கு உனக்கு வந்து டெத் வருதுன்னா யூ ஷுட் டேக் இட் அஸ் என்ன எப்படி நம்ம இறக்க போறோம் தெரிஞ்சு போயிடுது நமக்கு இது டெத் வருதுன்னு. பி ஹாப்பி அட்லீஸ்ட் யூ நோ த டைம் ஆஃப் யோர் டேட் தெரியும் அப்படின்னு. ஆனா இப்ப முனிவர் வந்து கண்ணு முழிச்சோன்னா அவர் வந்து பிள்ளைய கோச்சுக்கிறார். நீ என்ன காரியம் பண்ண, அவர் என்ன பெரிய ஆளு தெரியுமா, என்ன ஏதோ அது என் மாலையா போட்டு மீன்ஸ் அவர் என் மேல போட்டுட்டாது மாலையா வந்துட்டு என்ன இப்போ அதனால என்ன இப்போ போச்சு, அவர் அப்போ வந்து மன்னிச்சு அந்த மாதிரி சொல்றாரு. ஆனா நீ அந்த மாதிரி சாபம் கொடுத்துடக்கூடாது, ஒரு நல்ல இதை வந்து நீ சாபம் நல்லவரை வந்து நீ சாபம் கொடுத்துட்டேன்னு பிள்ளையதான் அவர் கோச்சுக்கிறார். சோ நம்ம இந்த ஸ்டோரி எல்லாம் பாகவதம் ஸ்டோரி சேர்ந்து நம்ம எப்படி இருக்கணும், எதெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியும். சோ அந்த மாதிரி அது பரீட்சித் மகாராஜோட சுக்கதேவர் த்ரூ அந்த ஒரு ஸ்டோரி அதெல்லாம் நேற்றுக்கு ஆக்சுவலி நம்ம பார்த்துருக்கணும், நேரமே இல்லாததுனால பார்க்கணும். ஓகே, இதான் வந்து பரத மகாராஜோட ஸ்டோரி. இவர் வந்து ஓகே பரத மகாராஜா முன்கதை, அவருக்கு வந்து 3 பிறவியோட கதை இங்க நம்ம பார்க்க போறோம். சோ முன்கதை என்னது, பரத் மகாராஜா ஒரு ராஜாவாக இருந்தார். மேலும் அவரது ராஜ்யம், மனைவி, குழந்தைகள் அனைவரையும் துறந்து கிருஷ்ணனின் பக்தி சேவைக்காக காட்டில் தங்கி விட்டார். ராஜ்யத்தெல்லாம் கொடுத்து ஹேண்ட் ஓவர் பண்ணி இனிமே நான் டோட்டலி பகவானோட தியானம். அந்த காலம் அப்படித்தானே இருந்தது. எல்லாம் எல்லாத்தையும் துறந்து ஒரு கானகத்துக்கு போயிட்டு அந்த மாதிரி பண்ணாதான் முடியும். இப்ப நமக்கு அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. வீட்லயே உட்காந்து பண்ணலாம். துறவுனா என்னது, ஒண்ணுத்தி பற்று இல்லாம இருந்து லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் எல்லாம் இல்லாம இருந்தனாலே அதுதான் பெஸ்ட்னு பகவானே சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இதுல பாகவதத்தை கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி இருக்கிறது ஒரு பக்குவம் வேணும். இங்க வந்துட்டு என்ன எல்லாம் சாப்பிட்டியா, நான் நன்னா இருக்கேன்பா, நீ நன்னா இருக்க இல்லையா, கதவெல்லாம் சாத்திக்கோனா அப்படி. ஆமா எல்லாம் ஒரு செகண்டுக்கு யாரோ போன் பண்ணிட்டே எல்லாம் நன்னா இருக்கே கேட்டுட்டே இருக்குமே. அதெல்லாம் அங்க அப்பெல்லாம் போனும் கிடையாது. துறவுனா துறவுதான். ஐ forgotten my wife, my children, my house. மை ஒண்ணுமே கிடையாது. ஐ எம் டோட்டலி நான் என்க்ராஸ்ட் இன் பகவானோட சேவை. அந்த இதுல இருக்கார் அவர். அவர் ஒரு அப்புறம் என்னது சேவைக்காக காட்டில் தங்கிவிட்டார். அவர் ஒரு மானுடன் இணைக்கப்பட்டார். என்ன எடுத்தது, ஒரு கர்ப்பமாக இருந்தது. இது அது இணைக்கப்பட்டார் அப்படிதான் வரும். ஒரு வந்து கர்ப்பமான் ஸ்டோரியை சொல்றேன். ஒரு மான் வந்து ஒரு சிங்கம் வந்து ஒரு மானு துரத்தின்னு வந்தது. அந்த மான் என்னதுனாக்கா கர்ப்பமா இருந்திருக்கு. அப்ப அது ஓடுறது தன்னோட உசிருக்கு வந்து பயந்து ஓடும்போது ஒரு நதியை கிராஸ் பண்றது. அந்த கிராஸ் பண்ணும்போது என்னது, அது குழந்தை விழுந்து குழந்தை பிறந்துடுறது. ஆனா அந்த தாய்மான் வந்து இறந்து போயிடுறது. இதை பார்க்கும் போது இவருக்கு வந்து ஒரு இரக்கம். ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீங். ஐயோ ஹியூமன் பீங்னா என்னது, வந்து ஒரு கம்பேஷனட் நேச்சர். ஐயோ இந்த மான் இறந்து போயிடுத்து, இந்த குட்டி மானை நம்ம காப்பாற்றணும். இந்த சிங்கம் வேற பின்னாடி துரத்தின்னு வருது, இந்த குட்டி மானை எடுத்துட்டு இவர் ப்ரொடெக்ட் பண்றாரு. சிங்கம் போயிடுறது, அது அப்படியே போயிடுது. இந்த குட்டி மானை வந்து பால் கொடுத்து வளர்த்தி ஐயோ நீ அங்கெல்லாம் போகாதே, வைல்ட் அனிமல் எல்லாம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிறாரு. அப்ப என்ன ஆயிடுது, டிவியேட் ஆயிடுது. பகவானோட தியானத்துக்கு வேண்டி வந்தது எல்லாம் போயிட்டு மான் அதுக்கு டைம்ல ஆகாரம் கொடுத்து அது அங்க போவாதைக்கு இங்க போவாதைக்கு அது நல்லா பார்த்து பொத்தி வளர்த்தி எல்லாம் இது வைல்டு பிளேஸ். மறந்தே போயிட்டார். நம்ம என்னத்துக்கு வந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு மறந்து போயிட்டார். ஆனா இருக்கிற தருவாயில அவருக்கு வந்து நினைவு வந்துருக்கு, நான் என்ன பண்ணிருக்கேன்னு. இல்ல அப்போ கூட நினைவு இல்லை. என்னது இது, கர்ப்பமாக இருந்தது, சிங்கம் துரத்தி கொண்டிருந்தது. ஆற்றில் தாய்மான் குழந்தை மானை பிரசவித்து இறந்து விட்டது. குழந்தை மான் அவருடன் ஆசிரமத்தில் இருந்தது. அவர் மானை விரும்ப தொடங்கினார் மற்றும் அதனுடன் இணைந்தார். இங்கதான் இணைந்தார். அவர் பக்தி சேவையை மறந்து விட்டார். அவர் எப்பொழுது மானை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தார். இறக்கும் போது அவர் மானை யார் கவனித்துக் கொள்வார் என்று நினைத்துக் கொண்டே இருந்தார். நான் இப்ப எனக்கு இறக்குற தருவாய் வந்து விட்டு என் மானு தனியா நான் விட்டுட்டு இறக்குறேனேன்னு அங்க மனைவி மக்களை எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கு. அதெல்லாம் மறந்து போயிடுது. மான் சொல்லிட்டு அந்த மானை நான் மானை விட்டு நான் போயிட்டேன்னு இந்த மானை யார் பாப்பி சொல்லி அவர் இறந்துட்டார். எனவே அவர் மானாக பிறந்தார். அப்ப எப்படி தெரியும் மானாக பிறந்தான்னு அவருக்கே தெரியும். அந்த ஸ்டோரி அவரே நினைவு இருக்கு. வந்து மானின் உடலை துறந்து மீண்டும் மறுபிரிவு. அந்த மானா இருக்கும்போது அது வந்து அந்த ஸ்டோரி இதுல போடல, பட் ஐ ஜஸ்ட் ரைட். மானா இருந்து அது வந்து தெரிஞ்சு போயிடுறது அவருக்கு. நான் என்ன பைத்தியக்காரத்தனமா இந்த மாதிரி இருந்துட்டேனே அப்படின்னுட்டு அப்புறம் என்ன பண்ணுன்னா அந்த முனிவர்கள் சேஜஸ் எல்லாம் இருக்கிற அந்த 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 பக்கத்தையே சுத்தின்னு இருக்குமா அந்த மான். ஏன்னா இவர் பரத மகாராஜா அங்கேயே அந்த மானா உருவம் எடுத்துட்டு அங்கேயே சுத்தி வேற மான்கள் கூட எல்லாம் போகாதாம், இங்கேயே இருக்கும். நம்ம நிறைய எல்லாம் பாக்குறோம், யூடியூப்ல எல்லாம் பாக்குறோம் இல்லையா. சிலதெல்லாம் ரொம்ப ஒரு பக்தியோட நம்ம பூஜை அறைக்கே வந்துடும், கோயிலுக்குள்ள வந்துடும். இதெல்லாம் நம்ம நிறைய பாக்குறோமே. ஏதோ இருக்கு அதுக்குள்ள ஒரு ஆத்மா. சோ எல்லா ஆத்மா இருக்கும், பட் புண்ணிய ஆத்மா.
சோ இவர் வந்து அந்த வேற இதுல எல்லாம் நம்ம சங்கம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மான் உருவம் தான் இருந்தாலும் நல்லவர்கள் இந்த முனிவர்கள் கூட அந்த அவ இருக்கிற குட்டி பக்கத்திலேயே இருந்து அப்புறம் அது ஃபைனலி மானுக்கெல்லாம் இவ்வளவு வருஷம் தான் இருக்கும் இல்லையா, ஒரு 14 இயர்ஸ் 15 இயர்ஸ் இன்னொரு இருக்கும் உடலை துறக்கிறேன். ஆனா இன்னும் எண்ணம் இருந்தது, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த ஒரு நல்ல உடலை இருந்துட்டும் நான் வந்து மான் சொல்லிட்டு இறந்து போயிட்டேன். அப்புறம் அடுத்த ஜென்மத்தை அவருக்கு வந்து மனித உடல் கிடைக்கிறது. இதுதான் அவர் மானின் உடலை தொடர்ந்து மீண்டும் மறுபிறவி அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவிருது, எல்லா பிறவியும் அவருக்கு நினைவிருக்கு. அதனால என்ன பண்றாரு, நான் யார்ட்டையும் சங்கம் வச்சுக்க முடியல, இதுதான் என்னோட லாஸ்ட் ஜென்மா, ஏதோ தப்பு பண்ணி நான் வந்து மானா பிறந்து அப்புறம் மானா திரும்பி ஒரு உடல் எடுத்திருக்கேன், இந்த இதுல நான் வந்து யார்ட்டையும் பேச மாட்டேன், சங்கம் வச்சுக்க மாட்டேன், ஒண்ணுமே பேசாம ஒரு பைத்தியம் மாதிரி உட்காந்துருப்பாரு. உடல்ல துணி கிடையாது என்னமோ அப்படி வந்து தோட்டல அப்படி உட்காந்துப்பாரு. இப்ப எல்லாரும் என்ன நினைச்சாலும் இது ஒரு பைத்தியம், நம்மளே எவ்வளவு பேரை அப்படி பாக்குறோம். ஆக்சுவலி யாருன்னே தெரியாது நமக்கு, நம்ம எல்லாம் தப்பா எடை போடுறோம். தாடியை வளர்த்துன்னு ஏதோ உட்காந்துக்கலாம், ஏதாவது பைத்தியமா உட்காந்துக்க நிற்கிறோம். அவள இந்த மாதிரி ஆத்மாவும் இருக்கலாம், நல்ல ஒரு முற்பிரிவையெல்லாம் நினைவுண்டு அப்படி இருக்காரு. அப்போ வந்து எல்லாரும் அவரை வந்து எல்லாம், ஏன்னா இவருக்கு என்னன்னாக்கா நான் யார்ட்டையும் சங்கம் வச்சுக்க கூடாது, யார்ட்டையும் பேசினா எனக்கு பற்றுதல் வந்துடும், வேண்டவே வேண்டாம், நான் பகவான் தியானத்துல யாரையும் பார்க்காம அப்படியே என்னோட இதுல இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் பல்லக்கு தூக்கத்துக்கு ஒரு ஆள் தேவைப்படுறது. ரகுகணர் மன்னர் ரகுகணரின் பல்லக்கை ஜடபரதர் சுமந்து செல்லுதார். அப்ப என்னது அவருக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. சரி இவன் சும்மா தானே உட்காங்க, இங்க வா பல்லக்கு தூக்க, ஏன்னா பல்லக்கு தூக்கணும் உள்ளதானே, யார் வேணா பண்ணுவானே. அவரும் சரி ஓகே அப்படின்னு தூக்குறாரு. அப்புறம் தூக்கின்னு போகும்போது என்ன, எல்லாம் 3 பேரும் நல்லா நடக்கிற, இவர் மாத்திரம் இப்படி ஆடி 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 ஆடின்னு குதிச்சு குதிச்சு இப்படி என்ன நடக்கிறார். மன்னருக்கு ரொம்ப கோவம், என்ன ஒழுங்கா ஒரு பல்லக்கு கூட உன்னை தூக்க தெரியாது, அப்படிதான் இன் ஜெனரல் பீப்புள் கெட் தட் ஃபீலிங். ஒரு வேலையும் பண்றதுல சும்மா முட்டாள் மாதிரி உட்கார்ந்து பைத்தியம் மாதிரி, ஒரு பல்லக்கு தூக்க சொன்னா கூட அதுவும் கூட உனக்கு பண்ண தெரியாது அப்படின்னு. அப்ப இவர் சொல்றார், அப்போதான் எல்லாரும் தெரியறது, இவர் சொல்றாரு, இல்லை வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதன் நின்று நின்று போறார், இல்ல நிறைய உயிர் வாழிகள்லாம் அப்படி போறது, நான் அதை மிதிக்க கூடாது, பாவ செயல், அப்ப நான் வந்து அதை கிராஸ் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு. ரகுகணருக்கு அப்பதான் தெரியாது, இவன் முட்டாள்லாம் கிடையாது, இவன் பெரிய ஞானி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். ஓ ரொம்ப சாரி, நீங்க இவ்வளவு பெரிய, நீங்க வந்து அறிவாளி, அது பெரிய ஒரு ஞானி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல என்னது, நின்று நின்று போறார், பல்லக்கு கோணலாக செல்லுதல், மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம், ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூடுதல், அவரை சரணடைஞ்சு சொல்றாரு, நீ பெரிய ஞானி தான், நாங்க இவ்வளவு நாளா ஏதோ பைத்தியம் உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லி ஞானி. இது ஒரு ஸ்டோரி இதுல இருக்கு பாகவதத்துல. நிறைய இந்த மாதிரி ஸ்டோரியில இருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். எஸ், இப்ப அடுத்தது ब्रह्म भुवना लोका पुनर्आवर्तिनो अर्जुन मामुपेत्यतु कौन्तेय पुनर्जन्मन विद्यते. புனர்ஜென்மம் புனர்ஜென்மத்தை பத்தி தான் இப்ப நிறைய டாபிக் வரும். இப்ப இதுல என்னது ஓகே, இது படிக்கலாம். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து, எது ஜட உலகல்ல ஃபர்ஸ்ட் என்ன உயர்ந்த உலகமே பிரம்மா, பிரம்மாவோட உலகம்ல இருந்து கீழே பாதாளம் வரைக்கும் ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. இங்கதான் நம்ம வந்து திரும்பி திரும்பி பிரிவு எடுப்போம், அர்த்தத்துலதான் பிரிவு எடுப்போம் கிடையாது, பாதாளத்திலே பிறவி எடுக்கலாம், ஒரு நாகமா பிறக்கலாம், இல்லை தேவர்களாவும் பிறக்கலாம், ஒரு மாதிரி நல்ல ஒரு புண்ணியா இதெல்லாம் பண்ணிருப்போம்னா ஒரு மாதிரி குவாலிஃபை, நார்மல் ஹியூமன் பீங்கை விட நீ நல்ல காரியம் பண்ணி பேசி ஒரு தேவனா போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு உடல் கிடைக்கும் நமக்கு. ஆனா அதெல்லாம் தற்காலிகம் தான், எல்லாமே அழிந்து விடுவார்கள். இந்த எல்லாமே ரைட் ஃப்ரம் பிரம்ம லோகால இருந்து எல்லாமே அழிஞ்சு போயிடும், எல்லாரும் மனிதர்கள் எல்லாருமே அழிஞ்சு போயிடுவோம் பிரளயம் வரும்போது. சோ மாறி மாறி இது வந்து பிறப்பு இறப்பு எல்லாம் நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே, இது எல்லாமே துன்பம் நிறைந்த இடங்கள். ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடத்தை அடைப்பவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. பகவத்கீதால கொடுத்திருக்கு, மாமுபேத்தியத்துக்கு வந்து புனர்ஜன்ம ந வித்தியதே, என்னுடைய என்னது என்னுடைய இடத்தை அடைபவன் திரும்பி அவனுக்கு ஒரு புனர்ஜென்மம் கிடையாது அப்படிங்கிற. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, சொர்க்கத்துல பிறந்தாலும் என்னது, அங்கேயும் வந்து எப்போ தேவர்கள் அசுரர்கள் சண்டை போடுவாங்க, அங்கேயும் ஒரு நிம்மதி கிடையாது. சரி அப்புறம் நரகமோ மிகவும் கொடுமையானது, எப்பவுமே வதக்கிறது, ஃபயர்ல போடுறது, எண்ணெயில வதக்கிறது, கட்டுப்பட்டு என்னோ சம்திங் அது ஹார்ம் பண்ணிட்டே இருக்கிற அந்த வேலை தான் எங்க நடக்கும். அதுவும் துன்பமயமான இதுதான் உலகங்கள் தான். அப்புறம் நம்ம இதுல எப்படி நினைச்சா ஒரு பாம்பு பிளாஸ்ட், நினைச்சா ஒரு இது கலவரம் நிறைந்த பூமியும் அப்படிதான், நடுவுல இருக்க நம்ம பூமி, மேல உலகம் நல்லா இருக்குன்னா அதுவும் வந்து எப்பவும் தேவர்கள் சண்டை அசுரர்கள் சண்டை கிழி அந்த மாதிரி ரொம்ப மோசமான பூமிக்கு மாத்திரம் ரொம்ப நல்லா இருக்குன்னா பூமியிலேயே தான் நினைச்சா ஒரு ஆக்சிடென்ட், நினைச்சா ஒரு ஒரு சம் கலாமிட்டி வந்துட்டு இருக்கோம், இல்ல பாம்பு வச்சா யாரோ நெக்ஸலைட் வந்தா அப்படி இப்படி நடக்கிறது. சோ எந்த ஒரு இடமும் வந்து சேஃப் கிடையாது. அப்புறம் 17, 18, 19 ஓகே. சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்திரிம் இவ சஹஸ்ராந்தாம் தே அஹோ ராத்திர விதோஜனாக. அப்படின்னா மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம். இது நாம் பார்த்தோம், 4th சாப்டர்ல பார்த்தோம்.
1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். நம்மளோட 1000 யுகங்கள், 1000 வருஷம் கூட இல்ல, யுகங்கள் ஆனாதான் அவரோட ஒரு பகல். அவரது இரவு காலமும் அதே போன்ற நீண்டதே. அவ்யக்த அவ்யக்த சர்வாஹா பிரபவந்திய ஹராகமே ராத்ரியாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சஞ்சகே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். காலையில எழுந்துக்கும் போது எல்லாம் பறவைகள்லாம் சத்தம் போடுறது, நம்ம எல்லாம் எழுந்துக்கிறோம், எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம். ஒரு 5 மணி எல்லாம் வெளிச்சம் வரும்போது எல்லாம் உயிர் பெற்று வரா போல ஒரு தோன்றது இல்லையா நமக்கு. அதே போலதான் பிரம்மா அவரோட பகல் தோணும் போது எல்லாம் உயிர் பெற்று வருவோமா. எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்தம்னா அப்படி ஒரு என்னது ஒரு அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல இருக்கும். அப்புறம் அவரோட பகல் வந்து எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகி ஒரு உருவெடுத்துன்னு வெளியில வரும். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்த ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. அப்ப நான் அவளோட ராத்திரி பகல் தான் அவ்வளவு வருஷம் இருக்கே, சதுர்யுகம் 1000 யுகங்கள் கொண்டது. ஓகே, மீண்டும் அப்படி இது என்னது பூதகிராமச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயத்தே ராத்ரியாகமே அவசக பார்த்த பிரபவத்திய ராகமே. மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். அப்புறம் பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் எல்லாம் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். அப்புறம் परस्तस्मातु भावो अन्यो अव्यक्तो अव्यक्तात् सनातनः यस्य सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. இன்னும் மற்றொரு இயல்பு உள்ளது. இதை தவிர, இந்த உலகத்தை தவிர வேறொரு இடம் இருக்கு, அது நித்தியமானது மற்றும் இந்த வெளிப்படையான மற்றும் வெளிப்படுத்தப்படாத விஷயத்திற்கு மேனிஃபெஸ்டட் ஆர் அன்மேனிஃபெஸ்டட், அதுக்கும் அப்பாற்பட்டது. இது மிக உயர்ந்தது மற்றும் ஒருபோதும் அழிக்கப்படுவதில்லை. இந்த உலகில் உள்ள அனைத்துமே நிர்மூலமாகும். எல்லாம் நிர்மூலமாகும் போது, அன்னிலேட் ஆகும்போது இந்த பகுதி அப்படியே இருக்கிறது. இது கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவன். அது என்ன இங்க இருக்குன்னு பார்ப்போம். கோலோக விருந்தாவன் நம்மளோட அண்டம் இருந்து பிரம்மாண்டம் இங்க இருக்கு. அதுல 14 உலகம் இருக்கு, கண்ணுக்கே தெரியாது. நடுவுல அர்த்தம் இருக்கு, பின்னாடி ஸ்லைட்ல வரும். இதுக்கு மேல இதெல்லாம் மகத்வா அப்படின்னு. இது போல இந்த கோல்டன் எக்ஸ் தெரியறதா, இதெல்லாம் தான் இந்த மாதிரி பிரம்மாண்டம். இது போல நிறைய பிரம்மாண்டம் இருக்கு. எண்ண முடியாது அவ்வளவு பிரம்மாண்டம் இருக்கும். ஒரு இடத்துலயும் ஒரு இடத்து இருக்கு. ஒரு இடத்துல ராமாயணம் நடக்கும், ஒரு இடத்துல மகாபாரதம் நடக்கும், அப்படியெல்லாம் நடந்துட்டே இருக்கான். ஒரு இடத்துல கல்யாணம் முடிஞ்சு சத்தியயுகம் வந்திருக்கும். அது அப்ப அதுக்கு மேல ஒரு உலகம். இதெல்லாம் இன்னும் ஜூம் பண்ணி நெக்ஸ்ட் இதுல இருக்கு. மேல ஒரு உலகம் இருக்கு, அதுதான் கிருஷ்ணரோட உலகம். இது நடு பாட்டு திரும்பி ஜூம் பண்ணி காட்டிருக்கா. அது ராதா கிருஷ்ணா அவ இருக்கிற இடம். இந்த கோலோக சாட்டு நம்ம இஸ்கான் மங்களூர்ல யூ கேன் பை இட். 600 ரூபாய் என்னதான், ஐ திங்க் 600 700 750, ஐ திங்க் 600 தான் நினைக்கிறேன். 600 நீங்க ஆன்லைன் எல்லாம் பாத்துறனாக்கா இது பெரிய சார்ட். ஆல்மோஸ்ட் இந்த எங்களுக்கு எல்லாம் டீச்சர்ஸா இருக்கா கொடுத்தாவா நாங்க சும்மா அதான் பண்றோம். அப்போ வருஷத்துக்கு ஒரு ஏதோ கிருஷ்ணாவோட ஒரு வழக்கு கொடுப்பா, ஒரு போட்டோ அனுப்புவா, சம்திங் டே டூ. அவளுக்கும் எதுவுமே ஃப்ரீயா எடுக்கக்கூடாது இல்லையா. நம்ம யாரோட சேவையும் ஃப்ரீயா எடுக்கக்கூடாது. நம்மளே திருப்பி கொடுக்குறா போல அவர் பிரபு, நம்ம என்னடி பிரபுஜி ஏதோ அனுப்புவார் வருஷத்துக்கு ஒரு போட்டோ, சம்திங் ஒரு புக்கோ ஏதோ அனுப்புவார். இப்ப இந்த கோலோக சாட் அனுப்பியிருந்தாரு. அது எவ்வளவு பெருசா சும்மா அது ரோல்ல வந்திருக்கு. இப்ப இந்த கட்டில் என்னோட 6x6 ஒரு காட்டு டபுள் காட் அது போட்டு பாக்கணும். ஏன்னா எல்லாம் ரோலா இருக்கு. அது எனக்கு ஃபுல்லா பாக்கணும்னா உருண்டு போறது எல்லாம் வச்சு எல்லாம் தலாணி எல்லாம் வச்சு இப்படி பார்க்கும்போது சைஸ் பார்த்தா ஃபுல் காட்டோட சைஸ் ஆல்மோஸ்ட் 6 தான். இங்க இந்த அளவு பார்த்தோன்னா 2.5 மேல 2.25. அண்ட் இது ஆல்மோஸ்ட் 6. அப்புறம் பால்ல நம்ம அதை போட்டோம்னா நமக்கு கிளியரா தெரியும் எவ்வளவு எங்க இருக்கோம். நம்ம கோலோக்கு எங்க இருக்குன்னு ஜஸ்ட் ஹார்ட்லி ஒரு 600 rupees தான் அதோட காஸ்ட். அப்ப யூ கேன் in case if you are interested to know இது என்ன இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நெட்ல பார்க்கலாம். நெட்ல ஜூம் பண்ணி நம்ம மொபைல்ல பண்ணி பார்க்கலாம். இல்ல பெர்மனண்டா நம்ம வீட்டுல இப்ப யாரெல்லாம் எல்லாம் குளோப் எல்லாம் வச்சிருக்காரு, நம்ம அந்த கண்ட்ரி எங்க இருக்கு இது அது தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அது எங்கேயோ ஒரு குட்டி தான். இது தெரிஞ்சுக்கிறதே சயின்டிஸ்டால கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு பிக்சர் ரூபமா எல்லாம் கொடுத்துருக்கு. அப்புறம் இங்க இதெல்லாம் கொடுத்துருக்கு. பிரம்ம சமிதால எல்லாம் இப்ப பிரம்ம சமிதால எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்க பஜன் எல்லாம் கேட்கும்போது வரும். அதுல கொடுத்துருக்கு. அதுல இந்த தாமத்தை பத்தி இது எந்த இடம் சொல்லிட்டு கொடுத்துருக்கு. கோலோகனாம்னி நிஜதாம்னி கலேச்சதஸ்ய தேவி மகேஷ் இந்த இடம்லாம் இருக்கு. தேவி மகேஷ் தாம்லாம் இங்க இருக்கு. தேவி மகேஷ ஹரி தாம சுதேஷு தேஷு தே தே பிரபாவனி செய்ய விஹிதேன கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அந்த மாதிரி ஒரு கடவுளை நாங்க பஜகம் நமாமி. இப்படி யாரு இவர்? பிரம்மா சுதிக்கிறார். ஒரு நிமிஷம் கொடுத்துருக்காரு. கிருஷ்ணலோகா கோலோக அதுக்கு என்னெல்லாம் பேரு அப்படின்னு அது கிருஷ்ணலோகா சொல்லலாம், கோலோக விருந்தாவன சொல்லலாம்,
பிரம்ம சமிதா 5.2 5.3 நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்கு. அது ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு, அதெல்லாம் பார்க்க வேண்டாம். அப்புறம் இந்த பெட்டல்ஸ் மாதிரி இருக்கு, அதை பத்தி இப்ப நம்ம அடுத்தது பார்க்கலாம். ரொம்பலாம் டீட்டெயிலா படிக்கிறது எனக்கே எவ்வளவு தெரியாது, ஏன்னா ரொம்ப டீட்டெயில் ஸ்டடி. இதெல்லாம் நமக்கு ஒரு லெவல்ல படிச்சுதான் இருக்கும். ஒரு டைம் இது கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து கேதர் பண்ணணும், நாலேஜ் கேதர் பண்ணணும். ஏன்னா இது நிறைய இருக்கு. அந்த பேர் இத வந்து என்ன சொல்றது, 4 துவாரம் இருக்கு. அயோத்தியா, அங்க ஒரு அயோத்தியா இருக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல. அந்த மாதிரி நிறைய இருக்கு. இது வந்து கிருஷ்ணரன் இது இருக்கு. இன்னும் ஜூம் பண்ணி நான் அடுத்த இது இருக்கு, இதான் ஜூம்டு. அப்ப இவளோட சக்கிகள், ராதாராணி சக்கிகள், அவ சக்கி தான், ஃப்ரெண்ட்ஸ் மாத்திரம் இல்லை, தேர் ஆல் அட்டெண்டன்ஸ் மாதிரி, அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க எல்லாம் இருக்காங்க. இப்ப விஷாக்கா, சுசித்ரா, அவெல்லாம் இந்துலேகா, அவெல்லாம் நிறைய இருக்கா. லலிதா, சுதேவி, துங்க வித்யா, ரங்கதேவி, என்னெல்லாம் யாரெல்லாமோ இருக்கா. அதுக்கப்புறம் வேற அப்போ ஒரு பெட்டல் என்னது, அதுக்கு பின்னாடி இருக்க பெட்டல் ஒரு கலர் கலரா கொடுத்துருக்கா. ஒன்னொன்னுக்கும் ஒன்னு கொடுத்துருக்கு. சோ அதுல வந்து ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்கான். அப்ப நம்ம வந்து எங்க இருக்குன்னா இங்க, இப்ப நம்ம இந்த 14 உலகம் நடுவில் எனக்கு ஊர் பூர் அர்த்தம் இங்க இருக்கு. பூர் புவ சுவ, நம்ம இது சொல்றோம் இல்லையா, என்னது காயத்ரி மந்திரம் வருமே, ஓம் பூர் புவ சுவ அப்படி. அதுக்கப்புறம் எல்லாம் தத்ச வித்துர்மணி, அது வேற. அதுக்கப்புறம் பூர் புவ சுவ வருது. அதுக்கப்புறம் தப்ப அது ஒண்ணு இது பிரம்மா லோகம் வரைக்கும் அது இருக்கு. அதே போல கீழே என்னது, அத்தல வித்தல சுத்தல தலாதல மகாதல ரசாத்தல பாத்தாள. இது எல்லாம் எங்க இருந்து, கர்ப்போதகசாயி விஷ்ணுவோட வயசுலேருந்து ஒரு லோட்டஸ் வருது. இந்த லோட்டஸோட ஸ்டெம்ல தான் இவ்வளவு எல்லாம் இருக்கான். கேன் இமேஜின் பகவானோட இவ்வளவு பெரிய வைபவம். அண்ட் இது ஒரு அண்டம் கிடையாது, இது போல பல 100,000 கோடி இந்த பிரம்மாண்டம் இருக்கு. இதுதான் அர்த்தம்னா, அர்த்துக்கு வெளியெல்லாம் இருக்கு என்ன இருக்கான், வாட்டர். அப்புறம் ஓஷனை பத்தி எல்லாம் நேற்றுக்கு நம்ம கிளாஸ்ல எடுத்தோமா, தயிரோட ஓஷன் எல்லாம் இப்படி இருக்கும், கரும்புச்சார் ஓஷன் இதெல்லாம் அந்த மாதிரியும் இருந்தது. ஓகே, இதெல்லாம் ஈத்தர். அப்புறம் மகத்தத்துவா, இதெல்லாம் கழிஞ்சது. இந்த இடம் எந்த இடத்துல இந்த இதெல்லாம் சஞ்சரிச்சு இருக்கோ, இந்த கோலோகா, அதெல்லாம் அந்த இடத்துக்கு பேர் என்னது, மகத்தத்துவா. அப்புறம் அங்க வந்து சம்பு அவர் இருக்கார், மாயாதேவி இருக்கா, ரமாதேவி இருக்கா, இப்படி எல்லாமோ இருக்கு. ஓகே, நம்ம வந்து அதை அப்புறமா பார்க்கலாம், ரொம்ப டீட்டெயில். ஓகே, இதை மாத்திரம் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த உலகத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு. இப்போ மனிதர்கள் வாழறதுக்கு ஒரே உலகம் என்ன கொடுத்துருக்கனாக்கா, இதுதான் பூலோகத்துல தான் மனிதர்கள் பார்க்கலாம். அப்ப சத்தியயுகத்துல யாருக்கா, பிரம்மா. தப்பலோகத்துல பூலோகத்திலேயே மேல போலாமே. பூலோகத்துல மனிதர்கள், அதுக்கு மேல பூவர்லோகம், அது யாரும் முன்னோர்கள். நம்மளுக்கு இம்மிடியேட்டா இறந்து போறவங்க தான் அந்த உலகத்தை தான் சஞ்சரிப்பான். அதுக்கப்புறம் அவ பாவம் புண்ணியம் அந்த கணக்கெல்லாம் பார்த்து அந்த 1 இயர் இருக்கும் அவ டிராவல் பண்றதுக்கு. அந்த 1 இயர்ல அவ இங்கெல்லாம் போகணும். டிபெண்ட்ஸ் ஆன் ஈச் ஒன் சார், அவ என்ன கர்மா பண்ணி போடுவேன். ஆனா ஃபர்ஸ்ட் போறது அந்த அவர்கள் போறதெல்லாம் பூவர்லோகம், அந்த இடத்துக்கு போறோம். முன்னோர்கள் இருக்கார்கள். அதுக்கு மேல ஸ்வர்கலோகம், தேவர்கள் இருக்கா. அதுக்கு மேல மகர்லோகம், பிருகு முனியன் பிரஜாபதிகள் இருக்கா. ஜனலோகம், பிரஜாபதிகள் இருக்கா. அதுக்கு மேல தப்பலோகம், தபஸ் எல்லாம் பண்றவா யாரு, இந்த சனத்குமாரர் எல்லாம் இருக்கா. அதுக்கு மேல சத்தியலோகம், பிரம்மா அங்க இருக்கார். இப்ப இந்த டாப்ல பிரம்மா இருக்கார். அப்புறம் நமக்கு கீழே யாரெல்லாம் இருக்கா, மனிதர்கள் கீழே அத்தல லோகம், அது வந்து அசுரர்கள் இருக்கா. அப்புறம் வித்தள லோகம், அங்க அசுரர்களும் இருக்கா, பூதங்கள். சிவபெருமான் இருக்கார், அங்கதான் சிவபெருமான் இருக்கார். சிவபெருமான் ஏன்னா அவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட் மாதிரி, அந்த அசுரர்கள் எல்லாம் காத்து ஒரு மாதிரி அவளை இது பண்ணுமே, கண்ட்ரோல் பண்ணுமே, அதுக்கு சிவபெருமான அங்க அது கொடுத்துருக்கு. அப்புறம் வித்தளுக்கு அப்புறம் சுத்தள வருது, அங்கதான் மகாபலி சக்கரவர்த்தி. அவருக்கு வந்து அந்த 3 அடி மண் கேட்டு அவர் தன்னோட தலையை கொடுத்துட்டு அமுத்தி, உனக்கு வந்து ஒரு இடத்த நான் கொடுத்து விடுறேன் பகவான் வந்து அருளர். அவர் வந்து மகாபலி சக்கரவர்த்தி இங்க இருக்க, சுத்தள லோகத்துல இருக்க. அப்புறம் அது கீழே தலாதலம், அதுல யாரு, அசுரர்கள் மாயாதானவர்கள். அதுக்கப்புறம் மகாதல நாகங்கள், ரசாதல தைத்தியர்கள், பாத்தாளம் நாகங்கள் தைத்தியர்கள், வாசுகி, இதெல்லாம் கீழே நாகங்கள். மேல அழியப்படும் போது இந்த பிரம்மாவோட உலகம்லேருந்து நாகங்கள் வரைக்கும் எல்லாம் அழிந்து விடும் அப்படின்னா கொடுத்துருக்கா. சோ யூ கேன் இமேஜின் யாரெல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. கிருஷ்ண உலகம் மாத்திரம், கோலோகம் இருந்தாலும் மாத்திரம் அழியாது. பாக்கி இந்த மாதிரி அண்டம் மண்டமா இருக்க எல்லாம் அழிஞ்சு போயிடுமா. அதனாலதான் துக்காலயம் அசாஸ்வதம், அசாஸ்வதம் டெம்பரரி வேர்ட் தான். ஓகே, முகுந்த ஸ்தோத்திரமால என்ன கொடுத்துருக்கு பார்க்கணும். இது யாரு எழுதியிருக்கார், அவர் பேரு காணுமே, ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் நினைக்கிறேன், குலசேகர ஆழ்வார். அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ ஸ்லோகமா சொல்றேன். கிருஷ்ண த்விதீய பத பங்கஜ பஞ்சராந்திர மத்தியைவமே விசதுமான சராஜஹம்ச பிராண பிரயாண சமயே
கபவாத பித்தைஹி கண்டா விரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. என்ன சொல்றாருன்னா, மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை உடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீகிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டா என்ன செய்வது? அது அவருக்கு அவெல்லாம் அவ்வளவு பெரிய எக்ஸால்டட் டிவோட்டி, அவளுக்கே இந்த சந்தேகம் வருதுன்னா நம்மளாம் என்ன ஒன்னதுக்கு லாய்க்கு இல்லை. நம்ம எல்லாம் திரும்பி ஏதோ மனித ஜன்மம் கிடைச்சா போறோம் ஒரு புழு பூச்சி எவ்வளவு இதை சப்பலை வச்சு அடிச்சுடுவா நம்மள. அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து ஏதோ ஹியூமன் பீங்கா ஒரு நல்ல இடத்துல பிறந்து திரும்பி ஒரு பக்தி பண்றது. கோலகம் ரொம்ப எல்லாம் ஆசைப்பட வேண்டாம். அட்லீஸ்ட் கோலகம் இது என்னது, ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்து பக்தி பண்றதுக்காவது நமக்கு அருள் புரிந்தா போறோம். அவர் பேரு நான் இங்க போடலையோ, அவர் வந்து குலசேகர ஆழ்வார் தான் நினைக்கிறேன். அவர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அவர் அப்படி சொல்றாரு. அந்த மாதிரி எல்லாம் கபம், பித்தம், வாதம் எல்லாம் வந்து இப்படி நெஞ்சு இதா இருக்கும்போது நான் எப்படி ஒண்ணு நினைக்க முடியும் அப்படின்றேன். அவ்வளவு பண்றவளுக்கே நினைக்க முடியல, நம்ம எப்படி நினைக்க போறோம்? இப்போ பெஸ்ட் ஸ்லோகாஸ் எல்லாம் வருது. இப்பதான் இன்னும் ஜாஸ்தி இல்லை, முடிச்சிடலாம். 7:30 முடிக்கணும். அக்னிர் ஜோதிர் சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோ ஜனாஹ. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தால், அக்னி தேவனின் ஆதிக்கம்னா என்னது, நல்ல பகல் உச்சி நேரம், நல்ல வெயில், கொளுத்தர வெயில், அந்த நேரத்துல பகலின் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறை உள்ள இரு வாரங்களில் அதுக்கு என்னது அயனம் என்ன சொல்லுவாங்க, வேனிங் மூன் வேக்சிங், என்ன அமாவாசையில இருந்து இது வரைக்கும் பௌர்ணமி வரைக்கும், அதுக்கு என்ன சொல்ல, அயனமா அயனம் இல்லை, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பிரதமை திருப்தியா இருக்கு அந்த இது, அந்த 15 நாள்ல அமாவாசைக்கு அப்புறம் பௌர்ணமி வரைக்கும் அந்த மாதிரி பீரியட்ல. அப்புறம் இந்த சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில், வடக்குனா என்னது, உத்தராயண் போற அந்த டைம்ல, இப்போ அந்த டைம்ல யார் இறக்குறாங்களோ, என்னது பகல்ல இருக்கணும், இந்த பௌர்ணமியில் இது அமாவாசையில இருந்து பௌர்ணமி நேரத்தை அந்த 15 டேஸ்ல இருக்கணும். அப்புறம் என்னது இது உத்தராயண், உத்தராயண் ஜனவரில இருந்து ஜூலை வரைக்கும் வரும். அந்த பீரியட்ல யார் இறக்குறாங்களோ இவ்வுலகை விட்டு சென்ற அந்த பரமனை அடைகின்றனர். அவெல்லாம் வந்து பரமனை பகவான் வந்து அடைகிறார்கள். அப்புறம் இன்னொன்னு இந்த தூமோ ராத்திரி ததா கிருஷ்ண ஷண்மாசா தட்சிணாயணம் தத்ர சாந்திரமசம் ஜோதி யோகி பிராபிய நிவர்த்ததே. புகையிலும், புகைனா என்று சொல்லியிருக்காங்க, ராத்திரி நேரம் கண்ணுக்கெல்லாம் ஒண்ணும் புலப்படாது, ஒரு மாதிரி புகை மண்டலம் மாதிரி இருக்கும். சோ அதனால புகைன்னு போடும். இரவிலும் இருட்டிலையும் தேய்பிரையிலையும், பௌர்ணமிக்கு அப்புறம் இந்த 15 நாள் இருக்குமே தேய்பிரை, அது அந்த டைம்லயும். அப்புறம் 6 மாதங்கள் என்னது உத்தராயணுக்கு அப்புறம் என்ன வரும், தட்சிணாயன். உத்தராயணுக்கு அப்புறம் தட்சிணாயன் இந்த ஜூலை மாசத்துல இருந்து திரும்பி அந்த ஜனவரி 21 இன்னொரு டேட் உண்டு. அந்த டைம்ல யாரு இறக்குறாங்களோ இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். அடைந்து மீண்டும் திரும்பி அவங்கெல்லாம் அந்த யோகிகள் யாரெல்லாம் வந்து இறக்குறாங்களோ, யோகிகள் யார் பகவானோட தலம் பண்ணி இறக்குறாங்களோ அவங்க திரும்பி வந்து பிறப்பார்கள் அப்படின்னு போட்டு. அப்ப இமீடியட்டா நம்ம வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சு, எல்லாம் எழுதி வச்சு யார் எப்ப இறக்குறான், நம்ம அவளோட சித்திரகுப்தன் வேலை இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து அந்த கணக்குல அந்த டைம்ல இருந்திருக்கான், பகவத்கீதால கொடுத்திருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிடும். ஆனால் பகவான் என்ன சொல்றாரு, லாஸ்ட் ஸ்லோகம், வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு செய்வ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்தியம். ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். பகவான பக்தி பண்றவளுக்கு இதெல்லாம் இந்த கணக்கெல்லாம் என்ன வச்சுட்டு எழுதி வச்சோமே, இந்த பேப்பர் எங்க, அவன் எப்ப இருந்தா தட்சிணாயனமா உத்தராயணமா வேணி மூணா வேக்சின் மூணா அந்த இது பௌர்ணமில இருந்து அந்த அமாவாசை வரைக்கும் அந்த மாதிரி பீரியடா, எந்த பீரியட், பகல்ல இருந்தானா ராத்திரி இருந்து, இதெல்லாம் ஒண்ணுமே கால்குலேஷன் வேண்டாம். ஏன் பகவானோட பக்தர்கள் என்னது, பக்தி தொண்டின் பாதையில் ஏற்பவன் வேதங்களை படித்தல். அவன் என்ன பண்றான், ஃபுல் லைஃப்ல வேதங்களை கற்கிறான். நம்ம என்ன பண்றோம், நம்ம பகவத்கீதா வேதம், வேதத்தோட சாரம் தானே. நம்மளும் பெருமையா சொல்லலாம், நான் வேதம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சோ வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. அவனுக்கு வந்து அது எப்பவுமே அவன் கை கொடுக்கும். என்னது, பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். அப்ப அவனுக்கு தட்சிணாயனமா உத்தராயணமா என்ன அயனம் ஒண்ணும் அவனுக்கு பார்க்கவே வேண்டாம். அவன் எந்த டைம்ல இருந்தாலும், ராத்திரி இருந்தாலும் சரி, பகல்ல இருந்தா, எந்த நேரத்துல அவன் வந்து ஒரு பக்தி தொண்டு, வாழ்நாள் முழுக்க பக்தி தொண்டு இருந்தவன் எப்போ இருந்தாலும் பகவானுடைய இடத்துக்கு போறது வந்து 100% கேரண்டி. அப்ப இதெல்லாம் வந்து வேற யோகிகள்
அந்த ஒரு பலநோக்கு செயலோடு பண்றவா வளர்க்கலாம். அது நம்மள மாதிரி பக்தர்களுக்கு இதெல்லாம் வந்து கால்குலேஷன் வேண்டாம்னு பகவானே சொல்லிட்டார். அப்ப நம்ம வந்து இதுதான் சோ வேஸ் ஆஃப் லிவிங் த பாடி அது டிரான்ஸ்லேட் பண்ணல, லாஸ்ட் மொமெண்ட்ல போட்டது. யோகி ஞானி அவங்க வந்து எப்ப இறக்குறாங்க, லைட் பகல் நேரத்தை என்ன ஆகும், அட்டைன் பிரம்மஜோத் அவங்க போவாங்க. கர்ம காண்டிஸ் யாரெல்லாம் கர்மா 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 பலநோக்கு செயல்கள் எல்லாம் பண்றாங்களோ அவங்க வந்து இரவு நேரத்துல இருந்ததுனாக்கா அட்டைன் ஹெவன்லி பிளானட்ஸ் அண்ட் தென் ரிட்டர்ன் டு அர்த், வந்து சந்திர உலகம் அதெல்லாம் போயிட்டு திரும்பி வருவார். ஆனா டிவோட்டிஸ்னா கிருஷ்ண பக்தர்கள் எங்க போவா, எனி டைம் இறக்கலாம். நமக்கெல்லாம் அந்த கால்குலேஷன் வேண்டாம். நமக்கு என்ன அப்படி எல்லாம் ஒரு வரம் கொடுத்துருக்காளா வேணா, இப்ப பிறக்கிற குழந்தைய வேணா டேட் டைம் எல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு எப்போ எடுக்கணுமோ சொல்லுங்க, நல்ல நேரம் பார்த்து அது என்ன கீரி எடுத்து விடுறோம் அப்படின்றா. டெத்துக்கு இன்னும் சயின்ஸ் ஒன்றும் கண்டுபிடிக்கல. அதுவும் இருக்கு. ஆனா இந்த பிளக் போட்டு வச்சிருப்பாரு, எனி டைம் சொல்லுங்க எல்லாம் ஆயிடுச்சு போலதான். ஆனா இந்த மெஷின்னால அதெல்லாம் உயிர் இருக்கிறா போல இருக்கு அப்படின்பா. எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் போயிடுச்சு, சரி எடுத்துருங்க அப்படின்னா மெஷின் ஆஃப் பண்ணா கூட போயிடுச்சு. இப்ப அதுவும் இருக்கு, இருந்தாலும் மெஷின் இருக்கும் போது இறக்குறவான இருக்கா. மெஷின் தான் வச்சிருக்காரு. பட் தட் ஹெல்ப்ஸ் அஸ் டு பிரீத். ஆனா அவன் வந்து அந்த பேஷண்ட் வில் நாட் பி இன் சென்சஸ் as good as he is dead. only மெஷின்னால தான் அந்த பம்ப் பண்ணிட்டே இருப்பான் ஹார்ட். சோ அவன் வந்து எப்ப டிவோட்டிஸ் எப்ப இருந்தாலும் அட்டைன் கிருஷ்ணலோகா. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், பகவான் தான் நம்பணும். பகவான் என் கூட இரு, நான் உன்னை இது எவ்வளவுலாம் முடியுமோ அவ்வளவுதான் ஜப்பா பண்றேன். உனக்கு என்ன வேணும் ஜப்பா பண்ணுமா, நான் நிறைய பண்றேன். நைவேத்தியம் பண்ணுமா 4 8 பண்ணிட்டு போறேன். ஆனா என்னை வந்து விட்டுடாரு, என் கூட இரு. அதுதான் கேட்டுக்கணும். பகவான் நம்ம கூட இருந்தோம்னா நமக்கு வெற்றி நிச்சயம். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாயः. இப்ப என்னது சுருக்கமா நம்ம பார்க்கலாம். அது சுருக்கமா எவ்வளவு பெருசா இருக்கு. ஓகே, உச்சத்தை அடைதல் எப்படி போனார். ஓகே, அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் 7 கேள்விகளை கேட்கிறார். 8 கேள்விகளோ 7 கேள்வி. பிரம்மம் என்றால் என்ன, சுயம் என்றால் என்ன, பலனளிக்கும் நடவடிக்கைகள் என்ன, பொருள் வெளிப்பாடு என்றால் என்ன, தேவதைகள் யார், தியாகத்தின் இறைவன் 8 7 தான் போட்டேன். அதான் நினைச்சேன் நான். பிகாஸ் டு மை நாலேஜ் இட் வாஸ் 8. அதான் படிக்கிறேன் நான். என்ன மேலும் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் மரணத்தின் போது கிருஷ்ணரை எப்படி அறிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணர் பதில் அளிக்கிறார், பிரம்மன் என்பது அழியாத உயிரினத்தை, ஜீவாத்மாவை குறிக்கிறது. சுயம், நான், செல்ஃப் அப்படின்னா என்னது, அதுவும் ஆத்மாவை தான் குறிக்கிறது என்பது ஆத்மாவின் உள்ளார்ந்த சேவையை குறிக்கிறது. மற்றும் பலனளிக்கும் நடவடிக்கைகள் எனது அதுதான் கர்மா என்பது பொருள் உடல்களை வளர்க்கும் செயல்களை குறிக்கிறது. பொருள் உடல்களை வளர்க்கும்னா ஒரு உடலை எடுத்து நம்ம வரப்போறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அந்த கர்மா காரணத்துலதான் நம்ம வரப்போறோம். இந்த எப்படி நம்ம கர்மா அதாவது முன்னாடி பார்த்துருவோம், நான்வெஜ் தான் சாப்பிட்டு பழக்கணும். ஓகே, உனக்கு வைல்ட் அனிமலா ஒரு உடலை கொடுத்து விடுறேன். நியூடிட்டி தான் எனக்கு எப்பவுமே துணியெல்லாம் சின்னதா போட்டுதான் பழக்கம். உடலை காட்டுற போல பழக்கம்னா மரமா போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பகவான் எல்லாம் சோம்பேறியா இருப்பானா நீ பேரா போயிடும். அந்த பேர் என்னது, கரடி. ஏன்னா அது என்ன சோம்பலா இல்ல, நான் எல்லாம் ஊறது பறக்கிறது எல்லாத்தையும் எனக்கு சாப்பிட்டு பார்க்கணும். ஐ வாண்ட் டு டேஸ்ட் எவ்ரி திங். அது மாதிரி சில பேர் இருப்பா, எல்லாமே சாப்பிடணும். அவ என்ன பண்ணியா போயிடுவா. ஏன்னா நம்ம பண்ணி பார்க்கணும். எங்க இருக்கும், சாக்கடையில இருக்கிற சாக்கடையில போய் அது எப்ப அங்கதான் இருக்கும், என்னத்தையோ சாப்பிட்டு இருக்கோம். அப்ப அந்த மாதிரி பண்ணியா போயிடும். சோ நம்ம எப்படி இருக்கோமோ அக்கார்டிங்லி வில் கெட் அவர் பாடி. பொருள் உடல்களை வளர்க்கும் செயல்களை குறிக்கிறது. பொருள் வெளிப்பாடு எப்போது மாறி வரும். பட்டர்ஃப்ளை பார்த்தோம், உடல் இயல்பு. தேவர்களும் அவற்றின் கிரகங்களும் உச்ச இறைவனின் உலகளாவிய வடிவத்தின் ஒரு பகுதியே ஆகும். மற்றும் தியாகத்தின் இறைவன் பரமாத்மா, கிருஷ்ணரே பரமாத்மாவாக இருக்கிறார். மரணத்தின் போது கிருஷ்ணரை அறிவது ஒருவரின் உணர்வை பொறுத்தது. கொள்கை இதுதான். ஒருவர் தனது உடலை விட்டு வெளியேறும் போது எந்த நிலையை நினைவுபடுத்துகிறாரோ அந்த நிலையை அவன் தவறாமல் அடைவார். கிருஷ்ணர் கூறுகிறார், வாழ்க்கையின் முடிவில் என்னை மட்டும் நினைத்துக் கொண்டு தன் உடலை விட்டு விலகுகிறவன் சந்தேகம் இல்லாமல் என் இயல்பை அடைகிறான். எனவே என் அன்பான அர்ஜுனா, நீ என்னை எப்போதும் கிருஷ்ணரின் வடிவில் நினைத்துக் கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட போர்க்கடமைகளை செய்ய வேண்டும். உனது செயல்பாடுகள் எனக்காக அர்ப்பணித்து உனது மனமும் மனமும் புத்தியும் என்னிடம் நிலைத்திருந்தால் சந்தேகம் இல்லாமல் என்னை அடைவாய். பிரம்மாவின் ஒவ்வொரு நாளிலும் அனைத்து உயிரினங்களும் வெளிப்படுகின்றன. மேலும் அவரது இரவில் அவை வெளிப்படுத்தப்படாத இயற்கையில் ஒன்றிணைகின்றன. ஒருவரின் உடலை விட்டு வெளியேறுவதற்கு வெளியேறுவதற்கு சுபமான மற்றும் அசுபமான நேரங்கள் இருந்தாலும் கிருஷ்ணரின் பக்தர்கள் அவற்றை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் கிருஷ்ணருக்கு தூய பக்தி சேவையில் ஈடுபடுவதன் மூலம் அவர்கள் வேதங்களை படிப்பதன் மூலமோ அல்லது தியாகம், தியானம்,
ஊகங்களில் ஈடுபடுவதன் மூலமோ பெறப்பட்ட அனைத்து பலன்களையும் தானாகவே கிடைக்கும். அவர் அடைகிறார்கள். அது ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு கோலகம் வந்தாலுமே கிடைச்சிடும். வேற ஒரு டைம் எல்லாம் பார்க்க வேண்டாம். அத்தகைய தூய பக்தர்கள் இறைவனின் உன்னதமான நித்திய இருப்பிடத்தை அடைகிறார்கள். இன்னைக்கு சம்மரி. நாளைக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும். டெக்னிக்கல்னா இதுதான் பிலாசபிக்கல். மிக ரகசிய அறிவு. குஹ்யம் குஹ்யம் நான் குஹ்ய யோகம் போட்டிருக்கேன். ராஜவித்யா ராஜகுஹ்யம். அதுதான் பகவத்கீதாவோட டைட்டிலே. ஐஸ்வர்ய ஞானம் அது பார்க்க போறோம். இந்த உலகத்துடன் கிருஷ்ணரின் உறவு, அப்புறம் பல்வேறு வகையான கிருஷ்ணரை வழிபடுவது, வகையான மனிதர்கள் கிருஷ்ணரை வழிபடுபவர்கள் அவெல்லாம் யாரு அப்படின்றது. அப்புறம் கிருஷ்ண பக்தியின் மகத்துவம் எல்லாமே லாஸ்ட்ல தான் உண்டாகும். கிருஷ்ணருக்கு அனன்ய பக்திய சேவை. ஓகே, 7:30 மணிக்கு மேல முடிச்சிட்டோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றேன். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்தவருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் இப்ப ரெடியா இருங்கோ. சத்தம் கேட்கணும், காது பொழக்கணும். ஏன்னா கணபதிக்கு எல்லாம் இங்க ஒரே சத்தமா இருக்கும். இதுக்கெல்லாம் கஷ்டமா இருந்தது சொல்லி கொடுக்கறதுப்படி. சாயந்தரம் ஆயிடுச்சுனாக்கா சத்தமா இருக்கும். ஓகே, வாஞ்சாக்கள் உங்களுக்கு எல்லாம் நமஸ்காரத்துக்கு தான். இது வைஷ்ணவேபியோ நம்ம உங்களுக்கு எல்லாம் வந்தவாளுக்கு எல்லாம் வைஷ்ணவாஸ். நீங்க எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள். ஒரு படி மேல ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, शील प्रभुपाद की जय, रामाचार्य हरिदास ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता और भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, और प्रेमानंदे हरि हरि बोल, हरि हरि बोल. हरे कृष्णा. நம்ம நேரடியே குழந்தைகளோட L2